Hare Krishna. Hare Krishna. Ellarukkum Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. Of Lord Chaitanya continue பண்ணலாம். Hare Krishna. So நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் prayers. Hare Krishna. Om Ajnanatimirandasya Jnananjalachalakaya Chakshurunmilitam yena Tasmai Shri Guruve Namaha. Shri Chaitanya Manobishtam Stapitam yena Bhutale Swayam Rupa Kadamaya Dadati Swapadatikam. He Krishna Karuna Sindhu Deenabandho Jagatpate Gopeshu Gopika Kanta Radha Kanta Namastute Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Vishabhanusute Devi Pranamani Haripriye Vancha Kalpatarubhyascha Kripa Sindhubhya Evacha Patidana Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha. Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadara Shivatsadi Gaura Bhakta Vrinda. Ellarum Hare Krishna Hare Krishna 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 Hare Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. ஒரு சந்தோஷம் என்னன்னா பாத்தீங்களா, இப்போ நல்ல சிங்க் எல்லாருமே ஒரே டைம்ல இப்போ சாண்ட் பண்றோம். நோட்டீஸ் பண்ணீங்களோ இல்லையோ? ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ஈவனா ஒரே டைத்துல நோட்டீஸ் பண்ணீங்களா? நானும் அதான் ஈவனா ஒரே டைம்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம வந்து சிஷ்டாஷ்டகம் நம்ம பார்த்தோம். சிஷ்டாஷ்டகம்ன்றது வந்து நம்மளோட சைத்தன்யா மகாபிரபு. சைத்தன்யா மகாபிரபு என்றவர் யாரு? கிருஷ்ணா ராதாவோட பிறவிதா. அதாவது கிருஷ்ணர் வராரு, ராதா ராணியோட பாவம், அவங்களோட கம்ப்ளெக்ஷன், அவங்களோட கலரும் எடுத்துட்டு பிறக்கிறவர் தான் நம்மளோட சைத்தன்யா மகாபிரபு. சோ அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. சரிங்களா? இப்போ வந்து நம்ம சிஷ்டாஷ்டகம் சாண்ட் பண்ணலாம். ஒரே ஒரு செகண்ட், நான் அந்த ஃபைல் ஓபன் பண்ணிடுறேன். ஓகே, சிஷ்டாஷ்டகத்துல நம்ம வந்து 6th பகவத்கீதா சைத்தன்யா சத்தாமிருதா சிஷ்டாஷ்டகம். எஸ், சிஷ்டாஷ்டகம் பிரசன்டேஷன்ஸ்ல இன்னைக்கு பெரிய சாப்டர் அண்ட் அபவுட் 22 ஸ்லைட்ஸ் இருக்கு. ஸோ எல்லாரும் ஒரு ஸ்லைடு நீங்க தாராளமா படிக்கலாம். ஸோ அதுதான் இது நம்ம சிஷ்டாஷ்டகம். தெரியாதா? ஸ்கிரீன் தெரியலையா? ஓகே. ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். நம்ம 6th பாடம் இதுதானே படிக்கணும் இன்னைக்கு. 6th தானே? ஹரே கிருஷ்ணா. கரெக்டா? ஹரே கிருஷ்ணா. நயனம் கலதஸ்ருதாரயா வதனம் கத்கதருத்தயா கிரா புலகைர் நிச்சிதம் வபு கதா தவ நாம கிரஹமே தவிஷ்யதி. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜிங்க. Hare Krishna. Oh my Lord, when will my eyes be decorated with tears of love flowing constantly when I chant your holy name? When will my voice choke up, and when will the hairs of my body stand and end at the recitation of your name? Hare Krishna. Hare Krishna. இது என்ன ரொம்ப முக்கியமான ஸ்டான்ஸானா, இந்த என்டையர் ஸ்ரீமத் சைத்தன்ய சரிதாமிருதா அஷ்டாஷ்டகம் 8 இருந்தாலும் ஹரே ராமா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா அது ஒரு பேர் ஆகுது இல்லையா? ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம என்ன சொல்றோம்? ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஸோ ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஒன்னொரு ரெண்டு வார்த்தையும் ஒன்னொன்னா சேருது. 16 சிலபல்ஸ் இருக்கு இல்லையா? அதுல ரெண்டு சேர்த்ததுதான் இந்த 8ன்றத சொல்றாங்க. அண்ட் இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா எக்ஸ்டசி. அதாவது நான் வந்து எப்போ வந்து என்னோட கண்கள் வந்து உன்னோட பேரை பத்தி உன்னை நினைச்சாலே கண்கள்ல தண்ணி வரும். உன்னோட பேரு சாண்ட் பண்ணாலே எனக்கு கான்ஸ்டன்டா தண்ணி அழணும், அப்படியே கொட்டணும்.
அண்ட் என்னோட வாய்ஸ் வந்து துக்கம் அந்த சந்தோஷத்துல வந்து அப்படியே சோக் ஆகும். நம்மளுக்கு சம்டைம் அப்படி அழுத்தம்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஆகணும். என்னோட உடம்புல எப்பவும் இந்த முடிகள் எல்லாம் மொனால நிக்கும். அண்ட் வந்து உன்னோட பேர் சொல்றதால எனக்கு இவ்வளவு எப்ப வரும் அப்படின்னு கேக்குறாரு. சைத்தன்யாவே வந்து என்னன்னா கிருஷ்ணரோட பிறவி எப்படி பகவத்கீதா கிருஷ்ணர் என்ன பண்ணணும்னு சொன்னாரு, இது வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றத பிராக்டிக்கலா நம்மளுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டுறாருன்றதா நம்மளோட ஸ்டோரி. சோ இது வந்து ஃபர்ஸ்டே பார்த்தோம், கிருஷ்ணா சைத்தன்யா கிருஷ்ணா ராதா அந்யதி, அது வேற யாரும் இல்ல அவர்தான் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இது வந்து பிரசன்டேஷன் கம் ரீடிங் கிளாஸ் மாதிரி நம்ம இன்னைக்கு பண்ணலாம் ஃபார் அ சேஞ்ச், ரைட்? ஸோ சாப்டர் 23 why study வேதாந்த சூத்ரா. வேதாந்தா வேத அந்தா, அந்தானா எண்டு, வேதான்னா உங்களுக்கு தெரியும் வேதங்கள் படிக்கிறதுன்னு. சோ நம்ம 15.15 சாப்டர் பகவத்கீதா 15 ஸ்லோகாலே கிளியரா பார்த்திருக்காம இல்லையா? அந்த ஸ்லோகம் என்ன சொல்றது? வேதாந்த சாகம் அஹம் சன்னிவஸ்தோ, ரைட்? மத்த ஸ்மிருதி ஞான அப்போ அஹம் ச. சோ எல்லாமே கிருஷ்ணர்ன்றதை அவர் கிளியரா ப்ரூவ் பண்ணிட்டார், ரைட்? இந்த டெய்லி நீங்க கேக்குறீங்க. சோ நம்ம நேரா அண்டர்ஸ்டாண்டிங் வேதாந்த சூத்ரா. இங்க வந்து இந்த குரூப்ல ஒருத்தர் ஒரு பேஜ் படிச்சா கூட உங்க ஒருத்தர் ஈஸியா கவர் ஆகும். சோ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். யாராவது இந்த பேஜ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அண்டர்ஸ்டாண்டிங் வேதாந்த சூத்ரான்றதா இந்த சாப்டரோட மெயின் கான்செப்டே. சோ வேதாந்தா வந்து எதுக்கு? நம்ம தியரியோ பிலாசபியோ படிக்கிறதுக்கு இல்ல, கிருஷ்ணரை போய் கண்டடையறதா ஃபைனலா. வேதாந்த வித் வேத கிருத் ஏவம் சாவோ அப்படின்னா சோ என்னன்னா வேதாந்த கிருத் அவர் எழுதினதும் அவர் தான், வேத வித் அது தெரிஞ்சுக்கிட்டதும் அவர் தான். கொஞ்சம் வித்தியாசம் என்னன்னா நம்ம எல்லாம் பேப்பர்ல எக்ஸாம் எழுதுற மாதிரி இல்ல, நம்ம என்ன எழுதினோம் நம்மளுக்கு அடுத்த நிமிஷமே தெரியாது. அதனால இங்க வந்து கிருஷ்ணர் அவ்வளவு கிளியரா சொல்லியிருக்காரு, அது எழுதினதும் நான் தான், அது வந்து அதோட அர்த்தமும் எனக்கு தெரியும், அண்ட் என்ன ரீச் பண்றதா அல்டிமேட் கோல்ன்றது அவர் சொல்லியிருக்காரு. சோ எல்லா வேதங்களோட அந்தம் கடைசியில வந்து அவரை ரீச் பண்ணணும்ன்றதா கோல். மாதாஜி பிரபு யாராவது ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு டக்குன்னு ஒருத்தர் ஒரு பேஜ் படிங்க. படிக்கணுமான்னு கேட்க வேணாம், நீங்களே டர்ன்ஸ் எடுத்துக்கலாம். அது கேட்க வேணாம், நீங்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க, நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா. Srila Prabhupada describes Vedanta Sutra as follows in his lectures. Vedanta Sutra means the summary of all Vedic knowledge. Lecture on Bhagavad Gita 13.5, Paris, August 13, 1973. Vedanta Sutra means course of all Vedic knowledge. Sutra means course. Lecture on Srimad Bhagavatam 1.5, 1.5. 4. New Vrindavan, May 22nd, 1969. Vedanta Sutra means to understand the Supreme Personality of Godhead, Krishna. Lecture on Srimad Bhagavatam, 3rd, 25, 5, 6. Bombay, November 5, 1974. Vedanta Sutra means Srimad Bhagavatam is explicit narration of the Vedanta Sutra. The Nectar of Devotion Lectures, Vrindavana, November 6, 1972. ரைட் ஹேண்ட் சைடும் படிச்சிருங்க. Vedanta, according to the Gaudiya Vaishnavas, Veda means knowledge and Anta means the end. So Vedanta means the conclusion of all knowledge. In Vedanta, real knowledge is defined as sat or truth. Sat or truth, and truth doesn't change. The truth is always true externally, so otherwise it would not be the truth. So seen in the light of eternal truth, that which is the modern scientific outlook is hailed as adaptable knowledge that will change a new information. Change as new information emerge is in fact nothing but ignorance. ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்றாங்க, வேதாந்தாக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு. வேதாந்த சூத்ரான்றது வந்து சம்மன் மோகன், அதாவது எல்லாத்தையோட ரசம் ஷாருன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வேதாந்த சூத்ரா. வேதாந்த சூத்ரான்றது வந்து சூத்ரானா கோட்ஸ்னா நம்ம பாயிண்ட்ஸ் மாதிரி இம்பார்ட்டன்ட், இது நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது. அப்புறம் கிருஷ்ணரை கண்டடையிறது, கிருஷ்ணரை பத்தி புரிஞ்சுக்கிறது தான் வேதாந்த சூத்ரா. வேதானாலே நாலேஜ், அந்த ஆனா கடைசியில. சோ வேதாந்தானா அதுதான் கன்க்ளூஷன்.
சோ பகவத்கீதா, ஸ்ரீமத் பாகவதம் எல்லாம் வேதமோட அந்தான் எதுக்கு சொல்றாங்கன்னா அதை விட பெரிய ட்ரூத் இல்லவே இல்லைன்னு. அதான் கிருஷ்ணர் 9th சாப்டர்ல பகவத்கீதால சொல்லியிருக்காரு இல்லையா, ராஜ வித்யம் ராஜ குஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுதான் இருக்கிறதுலயே பவித்ரம், இதுதான் ராஜ வித்யா, இத மிஞ்சின ஒரு படிப்பே இல்லை அப்படின்னு சொல்றாரு. சோ இது வந்து நிஜம், இதுல இல்லாத நிஜங்களும் இல்லை. அண்ட் என்னதான் சயின்டிபிக் அடாப்ட் பண்ணாலும், இந்த நியூ இன்ஃபர்மேஷன் வந்தாலும் இந்த இக்னரன்ஸ எடுக்கிறது, அதாவது நம்ம பார்த்திருக்கோம் நிறைய, என்ன நம்ம மெட்டீரியல் வேர்ல்டுன்றது என்ன, அந்த இருட்டுலதான் போவோம். அந்தம் தம பிரவிஷ்யந்தி ஏய வித்யாமுபாஷதே ததோ பூயைவ தே தமு யயு வித்யாம் யாம்ரதாஹ. அப்படின்னா இதுதான் அந்த இருட்டுக்கு சமம் தான். சோ மெட்டீரியல் படிப்பு ஒண்டி பத்தாது, நம்மளோட வேதாந்தாவும் தேவைன்றத இதுல ஃபர்ஸ்ட் பேஜ்ல நம்ம பாக்குறோம். ஃபுல் சாப்டரே வேதாந்தா பத்தி தான். நம்ம ஒரு சாப்டரா எல்லாருமே படிக்கலாம். நெக்ஸ்ட் நாலேஜ் அண்ட் சயின்ஸ், அதாவது இதுக்கு என்ன லிங்க், நாலேஜ்ன்றது என்ன, சயின்ஸ் என்ன, டிசிப்ளினிக் சக்சஷன்ன்றது என்னன்றதா இந்த பேஜ். வேற ஏதாவது மாதாஜி படிங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. Gathered from the scriptures and science is practical realization of that knowledge. Knowledge is scientific when it is gathered from the scriptures through the bona fide spiritual master, but when it is interpreted by speculation, it is mental concoction. By scientifically understanding the spiritual information through the bona fide spiritual masters, one learns by one's own realization the truth of the supreme personality of Godhead. தேங்க்யூ சோ மச் மாதாஜி, எல்லாருமே நல்லா படிக்கிறீங்க. தேங்க்யூ சோ மச். எல்லாருமே படிக்கலாம், நிறைய ஸ்லைட்ஸ் 22 ஸ்லைடு இருக்குன்னு சொன்னேன். ஸோ டோன்ட் வரி, இன்னொருத்தங்க எடுத்தாங்கன்னா இன்னொருத்தங்க தாராளமா கடைசி வரைக்கும் படிச்சுட்டே இருக்கலாம். சோ ஏவம் பரம்பர பிராப்தம் இவம் ஏவேஷனோ. சோ இது எங்க வருது, இந்த இந்த ஏவம் பரம்பர பிராப்தம் எங்க வருது? பகவத்கீதா எத்தனாவது சாப்டர்? 4th சாப்டர்ல பிகினிங்லயே ஓபன் பண்றது பரம்பர பிராப்தம். அப்படின்னா கிருஷ்ணர் வந்து நம்மளோட பிரம்மருக்கு சொல்றாரு, பிரம்மர் நாரதருக்கு சொல்றாரு, அப்படியே வருது. அப்புறம் மாதவேந்திர பூரி யாருக்கு சொல்றாரு? மாதவேந்திர பூரியோட ஈஸ்வர பூரி என்ற சிஷ்யருக்கு சொல்றாரு, ஈஸ்வர பூரி சைத்தன்யா மகாபிரபுவுக்கு சொல்றாரு, அப்படியே வர்றது பிரபுபாதாக்கு வருது. சோ இதுதான் டிசிப்ளின் சக்சஷன். சோ சயின்ஸ்ன்றது வேற, நாலேஜ்ன்றது வேறன்றது இல்ல. சயின்டிபிக் அப்ரோச்ன்றதே என்ன, ஒரு சயின்ஸ், ஒரு 2 வே ஆஃப் அப்ரோச் இருக்கு. நம்மளா கால்குலேட் பண்றது ஹைபோதெசிஸ்டிக்கல் அப்ரோச்னு இருக்கு, அதாவது எரர் அண்ட் ட்ரையல் மெத்தட், பண்ணி பாக்குறது, மென்டல் கன்காக்ஷன், இதெல்லாம் ஒரு மெத்தட். இன்னொன்னு சயின்டிபிக் அப்ரோச்னா ஒரு சயின்ஸ், ஒரு இங்க இருக்கிற பிராக்டிக்கல் ஒன்றும் இல்ல மேடம், ஒரு சயின்டிபிக் அப்ரோச். அதாவது ஒரு கான்செப்ட் வந்து எப்படி அப்ளை பண்றதை பத்தி நான் சொல்றேன், எப்படி இருக்குன்றது வந்து டிசிப்ளினிக் சக்சஷன். அதாவது ஒரு பரம்பரை. இப்போ நம்ம வந்து இந்த காஸ்ட், இந்த கம்யூனிட்டின்றது நமக்கு எப்படி தெரியுது? நம்ம பேரண்ட்ஸ் சொன்னாங்க. இப்போ ஒரு பூஜை பண்ணணும்னா எப்படி பண்ணணும்னு நம்ம தாத்தா, நம்ம முத்தாத்தா எல்லாரும் சொல்றதை வச்சு நம்ம பண்றோம், கரெக்டா? அதே மாதிரி இந்த அப்ரோச் வந்து சயின்டிபிக்ன்றது எப்படி தெரியுது? இவங்க வந்து நம்மளோட பரம்பரைன்றது, இங்க இருக்கிற பரம்பரை ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸோட பரம்பரை, அவங்க மூல வர்றதுதான் இந்த சயின்டிபிக் அப்ரோச்ன்றது. இது வந்து கனெக்டட் செயின் மாதிரி, ஒண்ணு அப்படியே கனெக்ட் ஆயிட்டு வந்துட்டே இருக்கும். கரண்ட் கூட ஒருத்தர் தொட்டா அந்த கரண்ட் அப்படியே பாஸ் ஆகும்ல, அந்த மாதிரி அப்படியே. இதுல யாருமே நம்மளோட கதைகள் சொல்றது இல்லை. நம்மளோட கதைகள் வந்து எக்ஸ்பிளனேஷன் புரியறதுக்கு சொல்லுவோம், ஆனா நம்மளுக்கு தோன்றதை நம்ம விருப்பப்படி நம்ம மாத்துறது இல்லை. சொல்றதேதான் அப்படியே, அந்த வார்த்தைகள் அத்துப்படி எப்படி கிருஷ்ணர் சொன்னாரோ அதனால்தான் இது பகவத்கீதா ஆசிட்டிஸ் என்ற வார்த்தையும் வந்துச்சு. இப்போ டீச்சிங்ஸ் ஆஃப் லார்ட் சைத்தன்யான்றது என்ன? கிருஷ்ணதாச கவிராஜ் சைத்தன்யா சரிதாமிர்தா எழுதினாரு இல்லையா, அதை அப்படியே அப்ரிவேட் பண்ணி எழுதினதுதான் பிரபுபாதா. அதை தவிர வேற எதுவுமே இல்லை, யாருமே சொந்தமா எதுவுமே கிரியேட் பண்ணலன்றதுதான். இப்போ அடுத்தது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வேதங்கள், நிறைய வே ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்டிங் கிருஷ்ணா அன்றது, அண்டர்ஸ்டாண்டிங் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் என்றதை பார்த்தோம். இப்போ இன்னொரு மாதாஜி படிக்கலாம், காம்படிஷனே வேணா, யார் வேணா படிங்க, நிறைய ஸ்லைட்ஸ் இருக்கு, டோன்ட் வரி. அண்டர்ஸ்டாண்டிங் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Understanding the Vasiga Mataji. Understanding the Supreme Personality of Godhead. The transcendental form of the Supreme Personality of Godhead is different from material manifestations, and it is above the reactions of matter. Unless one scientifically understands the spiritual form of the personality of Godhead, one becomes an impersonalist. Hare Krishna.
the sunshine in itself is illumination, but that illumination is different from the sun. Yet the sun and the sunshine are not differently situated. For without the sun, there can be no sunshine. And without the sunshine, there is no meaning to the word sun. Hare Krishna Mathaji. Hare Krishna. ஒரு செகண்ட் இது வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த ஷீட் ஃபுல்லாவே நீங்க படிக்கலாம். இதுக்கு அப்புறம் இத பண்ணுங்க. சோ என்ன டிரான்சென்டென்டல் ஃபார்ம் சுப்ரீம் பர்சனோட, அதாவது நம்மளோட கிருஷ்ணரோட உடம்பு அந்த ஃபார்ம் இருக்கு இல்லையா, இது வந்து மெட்டீரியல் மேனிஃபெஸ்டேஷனே இல்லை. ஏன்னா நம்ம பார்த்திருக்கோம் 7th சாப்டர்ல, பூமி அப்போனாலோ வாயுர் கம்மனோ புத்திர் ஏவச்ச அகங்காரமிதியேமா வினா பிரகிருதி நிஷ்டதா. இது என்ன சொல்ல வராங்க, நம்மளோட கிராஸ் எலிமெண்ட்ஸ், ரைட், அந்த 5 மெயின் எலிமெண்ட்ஸ் பிளஸ் 3 சட்டில் எலிமெண்ட்ஸ், 8 வந்து பூலோகத்துல இருக்கிற நம்மளுக்கு பொருந்தது. நம்மளுக்கு கொண்டு இல்ல, செடி கொடி எல்லாமே இதுலதான் பண்ணிருக்காங்க. ஆனா கிருஷ்ணா வந்து நிர்குணம், இதுக்கு மேலன்றத நம்ம பார்த்துட்டோம். இது வந்து நம்ம சயின்டிபிக்லி, இது சயின்ஸும் ஸ்பிரிச்சுவாலிட்டியும் சேர்ந்து இணைஞ்சு நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் இது வந்து நம்மளுக்கு புரியும். இல்லைன்னா என்ன ஆகும், கிருஷ்ணர் லைட்டு அப்படின்னு. கிருஷ்ணர் லைட்னா ஆமா லைட் கூட, ஆனா ரைட் மாத்திரம் இல்ல. இப்போ சன்ஷைன் பார்த்தோம்னா அவன் சூரியன் வந்தாச்சுன்னு நம்ம சொல்லுவோம். ஆனா சூரியனே இல்லாம உங்களுக்கு அந்த சூரிய ஒளி வருமா யாருக்காவது? ஓகே, சூரியன் காணும் ஆனா ஒளி வந்து வந்திருக்கு அப்படின்ற கான்செப்ட் நீங்க எப்பமாவது பாத்திருக்கீங்களா? இல்ல மாதாஜி. பாத்துருக்கோம் மகாராஜ். அது வந்து உதயத்துக்கு முன்னாடி லைட்டா கொஞ்சம் ஒளி மாத்திரம் வரும். அது எப்போனா சூரியன் உங்க கண்ணுக்கு தெரியல, தெரியாது, இல்லன்னு சொல்ல முடியாது. கரெக்டுங்களா? சூரியன் நம்ம கண்ணுக்கு நிறைய விஷயத்துல தெரியாது. இப்போ வந்து கிளவுட் வந்து கவர், மேகங்கள் வந்தா கூட சில தடவை நமக்கு தெரியாது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து சூரியனே இல்லைன்னு சொன்னா எப்படியோ அதே மாதிரிதான். சோ இந்த பிரம்மஜோதி என்றதும் இந்த இம்பர்சனல் சொல்ற அந்த லைட்டும் இருக்கு. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற கிருஷ்ணர் நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா நம்ம கண்ணு வந்து மெட்டீரியல் கண்ணு, சரிங்களா? சோ அதுதான் இங்க வந்து கிளியரா நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. சோ Mathaji, அவங்க படிச்சீங்களே, நீங்களே கண்டினியூ பண்ணுங்க. One cannot understand the Lord and his different energies unless one is freed from the influence of the material energy. Material energy is not captivated by the spell of the material energy. Unless there is realization of the transcendental form of the Supreme Personality of Godhead, there is no question of love of God. And without love of God, there is no perfection of human life. Just as the 5 gross elements of nature, namely earth, water, earth, water, fire, and air and ether are both within and without all living beings. In this world, the Supreme Lord is both inside and outside this existence, and those who are his devotees can realize this. Hare Krishna Mathaji. Hare Krishna. Thank you so much Mathaji. Very clear video. So என்ன சொல்றாங்க, நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். இது வந்து யாருக்கு புரியும்? கிருஷ்ணர் வந்து நமக்குள்ள பரமாத்மாவாவும் இருக்காரு. இந்த உலகத்தையே நம்ம பூலோகம், அதாவது மெட்டீரியல் வேர்ல்ட், எர்த் பண்ற நம்ம மகாவிஷ்ணுவாவும் இருக்காரு. அட் த சேம் டைம் அவர் வந்து உலகத்துல அங்க ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட் கிரியேட் பண்ண கிருஷ்ணராவும் இருக்காருன்றது அவரோட எனர்ஜி தான். சோ கிருஷ்ணரோட எனர்ஜி பத்தி சொல்லுங்க யாராவது. எத்தனை எனர்ஜி இருக்கு கிருஷ்ணருக்கு? 3 Mathaji. Internal, external. என்ன பேரு? 3. அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, ததாசக்தி. ததாஷ் அண்ணா என்ன அர்த்தம் யாருக்காவது தெரியுமா? மார்ஜினல் இங்கிலீஷ் வேர்டு. பட் அது ததாஷ்தா அண்ணா என்ன அர்த்தம்? நடுத்தர சக்தி. நடுத்தர சக்தி. We can attach into spiritual or external. அதெல்லாம் ஓகே, டெக்னிக்கலா வேணாம், எனக்கு சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. இப்ப நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட் போயிடலாம். நம்ம வந்து ததாஷ்தனா நம்ம பீச் போறோம் இல்லையா, இப்போ நீங்க பாத்தீங்கன்னா தண்ணி கவர் ஆற ஏரியா கொஞ்சம் ஃபுல்லா இருக்கும், மண்ணு கொஞ்சம் ஏரியா இருக்கும். ஒரு இடம் எப்படி தெரியுமா, தண்ணியும் இருக்கும் மண்ணும் இருக்கும். பாத்திருக்கீங்களா? அந்த பார்டர் லைன்னு சொல்லுவோம். விளிம்பு, அது பேர் விளிம்பா? ஓகே, அந்த இடம் தான் ததாஷ்தா. அதனால நம்ம வந்து கிருஷ்ணரோட, ஆமா தேங்க்யூ மாதாஜி, கிருஷ்ணரோட அந்தரங்க சக்தி அட் த சேம் டைம் மெட்டீரியல் கான்டாக்ட் இருக்கிறதால நம்ம கண்டாமினேட் ஆயிடும், ரைட்? அதுதான் வந்து ததாசக்தி என்றதை நம்ம சொல்றோம். ஹரே கிருஷ்ணா. அடுத்த பேஜ்ல என்னன்றதை நம்ம பார்க்கலாம். பியோர்
இப்ப வரைக்கும் நம்ம வந்து பார்த்தது வேதத்தை பத்தி. இப்போ வந்து கன்க்ளூட் பண்ணது பஞ்ச இது பூதங்கள்ல ஆயிருந்தாலும் பிரேமான்ற கண்ணுல பார்த்தாதான் நம்மளுக்கு கிருஷ்ணர் பர்சன் அண்ட் அது அவர் பர்சனா இருந்தாதான் நம்ம பிரேமப்பட முடியும். நம்ம லவ் பண்றது வந்து பிரேமம் இது ரெண்டு வரணும்னா நம்ம டியூப் லைட்டோ சாண்டலியாரோ பார்த்து லைவ் பண்ண முடியும். பர்சனை பார்த்தாதான் பண்ண முடியும். அது டிவோட்டீஸ்க்கு தான் தெரியும்ன்றதை வந்து கண்டினியூ பண்றாங்க. பியூர் டிவோட்டி அண்ட் சுப்ரீம் லார்ட்ன்றத வந்து நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. Good devotee situation knows very well that they are meant to serve the Supreme Personality of Godhead. All things that exist constitute the means by which they can serve the Lord. He has been blessed by the Supreme Lord from within the core of his heart, and hence wherever he looks he sees the Lord and nothing more. Isirati Hridayam na yaksha saktat danar avastabik. I think சரியா புரியல மாதாஜி. No problem. Hare Krishna. Vishrijati vidayam na yasya sakshat dhaviravashabhito pya aghau yukkanashah pranaya rasannaya dhartangri padmah sabhavati bhavat bhagavata pradhana uttah. Hare Krishna. Srimad Bhagavatam 11th canto 2nd chapter 55th verse. Hare Krishna. Yes, ma'am. If a person's heart is always tied to the lotus feet of the Supreme Lord with the rope of love, the Lord does not leave them. Indeed, even if his remembrance is not perfect, he is to be considered a first-class devotee. An example of this is described in Srimad Bhagavatam 10.30.4, when the gopis assembled for the Rasa dance with Krishna. Krishna apparently left them. Consequently, they began to chant the holy name of Krishna and, being overwhelmed with madness, inquired about Krishna from the flowers and the creepers in the forest. Krishna is like the sky. He is situated everywhere. By studying Srimad Bhagavatam, we can learn about our eternal relationship with the Supreme Lord, understand the procedure for regaining him, and attain the ultimate realization, which is love of Godhead. Hare Krishna. Hare Krishna. Thank you so much for that. So, so Bhagavad Gita rule, Srimad Bhagavatam எதுக்கு படிக்கிறோம்னா நம்மளோட ரிலேஷன்ஷிப் என்ன, இப்படி யாரெல்லாம் வாழ்ந்தாங்க, நம்மளுக்கு செட் ஆகுதா, இப்படி எல்லாம் பண்ண முடியுமா, நடைமுறையில இதெல்லாம் சாதனமே இதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிடுவோம் இல்லையா. அது அதனால நடைமுறையில வாழ்ந்தவங்களை பத்தி நம்ம ஸ்ரீமத் பாகவதம்ல கிளியரா போட்டிருக்காங்க, எழுதியும் இருக்காங்க. நம்மளால இந்த பூமியில கிருஷ்ணருக்கு ஈக்குவலா நம்மளால எக்ஸாம்பிள் சொல்ல முடியாது. ஆனா நம்மளால புரிஞ்சிக்க முடியற ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா ஸ்கை. ஸ்கை என்ன சொல்வீங்க தமிழ்ல? ஸ்கைக்கு தமிழ்ல என்ன சொல்வீங்க? ஆகாயம். ஆகாயம் என்ன? தேங்க்யூ மாதாஜி. ஆகாயம், ரைட். ஆகாயம் தான். ஆகாயம் வந்து எங்க ஸ்டார்ட் ஆகுது எங்க முடிக்குதுன்னு யாராலையாவது ஒரு நாளாவது கண்டுபிடிக்க முடியுமா? இங்க ஸ்டார்ட் ஆகுது இங்க முடிக்க முடியாது இல்லையா? முடியாது. அதுதான் இப்போ நம்மளால நம்ம பாக்குற ஒண்ணு, ஆனா அதுவே எங்க நம்ம ஆரம்பிக்கிறோம் எங்க முடிக்கிறோம்ன்றது நமக்கு தெரியாது, ரைட்? தண்ணியோட நம்ம சீயோட பார்த்தோம்னா அதுக்கு ரெண்டு சேர மாதிரி இருக்கும், ஆனா போயிட்டே இருந்தா அது ரெண்டு சேரவே இல்லை, ரைட்? அது ரெண்டே ஆகாது. சோ அதுதான் ஆகாயத்தோட அதான் அடர்ந்த ஆகாயம். என்ன சொல்றோம்னா அதோட பிகினிங்கும் இல்ல எண்டும் இல்ல. கிருஷ்ணரும் அதே மாதிரின்றத இங்க சொல்றாங்க. கோபி ரசாவோட கதை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை. ஒரு 2 நிமிஷம் அங்க போயிட்டு, இப்போ கோபிகள் வந்து என்ன கதை, கோபிகள்ன்றவங்க வந்து ராசா எல்லாரும் ஒரே குஷியில ஆடுறச்சே அவங்க வந்து ஒருத்தர் ஆக்சுவலா இதுவும் வந்து கிருஷ்ணரோட பாஸ்ட் டைம் இல்ல, எல்லாருக்குமே வந்து அகங்காரம் பண்றது இப்பமே இருக்காது, நம்ம புரிஞ்சுக்கணும்ன்றதுக்கோசரம் இந்த கதையே வந்துச்சு. கோபிகளுக்கு எல்லாரும் வந்து கிருஷ்ணர் அவரோட ஒண்டிதான் இருக்காருன்னு சொல்லிட்டு அவங்களால தாங்க முடியாத தலைக்கால் தெரியாத அந்த லெவலுக்கு ஆசை. கிருஷ்ணர் வந்து மறைஞ்சு யாருக்கெல்லாம் அந்த யோசனை வருதோ அவங்க கண்ணுல இருந்து அவர் மறைஞ்சிட்டே போறாரு. ஆனா அவர் கண்ணுக்கு ராதாராணி அவங்க ஒண்டி தெரியுறாங்களாம். ஏன் அந்த மாதிரி தெரியுறாங்க? அவங்களோட விருப்பம் தான். இது ஒரு நாளோட பாஸ்ட் டைம். அவங்களோட கண்ணு கொண்டு ஏன் தெரியுறாங்கன்னா அவங்களுக்கு அந்த அகங்காரம் இல்லை. சோ கிருஷ்ணர் அவங்களை தூக்கிக்கிட்டே ஓடுறாரு, உங்க கிட்ட இருந்து வேணாம் அப்படின்னு. போயிட்டே இருக்கிறச்சே ராதாராணி அவங்க
நடந்துட்டு கை பிடிச்சிட்டு ஓடுறாரு. கொஞ்ச நேரம் அப்புறம் அவங்க வந்து ஐயோ என்னால காண முடியலன்னு தூக்குறாரு. ராதாராணி நினைக்கிறாங்களா இந்த மாதிரி பாருங்க என்ன அளவுக்கு யாருமே இல்லை அப்படின்னு அவங்களை கீழே விட்டுட்டு ஓடிட்டாரு. இதுல இருந்து என்ன தெரியுது, அகங்காரம் அவ்வளவு பிரியப்பட்ட ராதாராணியா இருந்தாலும் அகங்காரம் அவர் டாலரேட் பண்ணவே மாட்டார் அப்படின்றதுதான் இந்த கதையில இருந்து தோணுது. இன்னைக்கு ஃபுல்லா கொஞ்சம் கொஞ்சம் பிரேக்ல ஒரு ராசா கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டோரி எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்றேன். மறுபடியும் நம்ம பிரசன்டேஷனுக்கு போறோம். இதுல அதுதான் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ராசா டான்ஸ் வந்து அவர் போன அப்புறம் இந்த இவங்களோட பாவத்தை பத்தி கேட்கிறாங்க. இவங்க வந்து எல்லார்கிட்டயும் கேக்குறாங்களா, அந்த செடி மரம் எல்லார்கிட்டயும் கிருஷ்ணா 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 நீ எங்க இருக்க நீ எங்க இருக்கன்னு அவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றதுதான் பாவம். இந்த பிக்சர் பாத்தீங்கன்னா இதுதான் சாந்தரஸ். அந்த கவுக்கும் ஆசை இருக்கு, ஆனா அது அந்த மாடல்ல எக்ஸ்பிரஸ் பண்ணும். இந்த கோபிகளுக்கும் ஆசை இருக்கு, ஆனா அவங்க வந்து வேற மாதிரி ஆசைப்படுவாங்க. ரைட், ஒருத்தரோட பாவம் வேற. ரைட், இந்த இதுல வந்து ஒஸ்தி குறைச்சல்ன்றது இல்லை, எல்லா பாவத்திலயும் தாசிய பாவம் கண்டிப்பா அடைஞ்சிருக்கும். அடுத்தது அச்சீவிங் த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் பை டிவோஷனல் சர்வீஸ். இப்போ பிரகாஷானந்தா என்றவர் யாருன்னா மாயாவதி. அவர் வந்து எங்க இருக்கார், பெங்கால் என்ற ஒரு ரீஜியன்ல. இவரும் ஒரு 60 மாயாவதி, நிறைய பேர் அங்க வந்து அசம்பிள் ஆறாங்க. மெயின் மாயாவதி அத்தனை பேரு, அந்த ஊர் மொத்தமாவே வந்து மாயாவதிகள் தான். அங்க வந்து என்னன்னா சைத்தன்யா மகாபிரபு பிரகாஷானந்தான்றவருக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க போறாரு. அந்த சபையோட கதை தான் இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. அச்சீவிங் சுப்ரீம் பர்சனாலிட்டி பை டிவோஷனல் சர்வீஸ். டிவோஷனல் சர்வீஸ்ல ஒண்டிதான் முடியும். பிரம்ம ஜோதியில போய் இணையறது மச்சாறது இதெல்லாம் ஆகாதுன்றத அவர் எப்படி எக்ஸ்பிளைன் பண்றாருன்றத மாதாஜி நீங்க படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. விருந்தாவன் போற எஃபெக்டா ராதா கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க. தேங்க்யூ ஜெய்ஸ்ரீ கண்ணன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் படிக்கலாம். எஸ் வசந்தி மாதாஜி படிக்கலாம், வேற யாருமே நான் அன்மியூட் பண்ணி நீங்க படிக்கலாம். Hare Krishna Mathaji. Hare Krishna. Achieve the supreme personality of Godhead by devotional service. Lord Chaitanya's explanation to Prakashananda Saraswati. First, the Lord quoted a verse from Srimad Bhagavatam 11.14.21, in which Krishna says that he can be realized only through devotional service executed with faith and love. Even if one is born in a low family, like a family of chantalas, dog eaters, one can become filled with transcendental symptoms, Srimad Bhagavatam 11.3.31, through realization of the supreme stage of love of Godhead. Mathaji, இந்த ஸ்லோகம் நீங்க படிச்சிருக்கீங்க. No problem. Hare Krishna. Smarantah smarayantascha vitto gaugagharam harim bhaktya sanjataya bhaktya bibirati utpulakam tanum. Hare Krishna. Hare Krishna. When pure devotees discuss subjects dealing with the Supreme Lord, who can cleanse all kinds of sinful reactions from the heart of his devotee, they become overwhelmed with ecstasy and display different symptoms due to their devotional service. The Bhagavatam 11.2.40 also states, when pure devotees chant the Lord's holy name due to their spontaneous attachment for the Lord, they sometimes cry, sometimes laugh, sometimes dance, sometimes sing, and so on, not caring for any social convention. Srimad Bhagavatam is a real explanation of the Brahma Sutra, for it is compiled by the same author Vyasadeva himself. Hare Krishna Mathaji. Hare Krishna. நம்ம ஸ்ரீமத் பாகவதம் எழுதினவர் வியாசான்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். The first quoted verse ஸ்ரீமத் பாகவதம்ல என்ன இருக்குன்னா, கிருஷ்ணா வந்து you can be realized through devotional service ன்றது கிருஷ்ணர் ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காரு. இதுல சந்தேகமே இல்லை. இது வந்து எந்த குவாலிஃபிகேஷன், இப்ப நம்ம கிருஷ்ணரை போய் அடையறதுக்கு நம்ம பகவத்கீதாக்கு கொஞ்சம் போறோம். என்ன குவாலிஃபிகேஷன் எடுக்கணுங்க? டாக்டர் இருக்கணுமா, இன்ஜினியர் இருக்கணுமா, என்ன வேணும்? டிவோஷனல் சர்வீஸ் வேணும், கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் வேணும். கரெக்ட், டிவோஷனல் சர்வீஸ் கிருஷ்ணா கான்சியஸ் ஒன்னிதான் வேணும். ரைட், லவ்யம், அதாவது அவ்வளவு பேராசை, எவ்வளவு பேராசை இருக்கும் கிருஷ்ணர் மேல, அவ்வளவு பேராசை நம்ம போயிடும். சோ எந்த ஸ்டேட்டஸும் இல்ல, நம்ம பிராமணா இருக்கலாமா எதுன்றதுமே இல்ல, நம்ம சண்டாலாவா கூட இருக்கலாம், அதாவது டாகிட்டரா இருந்தாலும் அங்க போய் சேரலாம்ன்றத கிளியரா சொல்றாங்க. அது ஒன்றும் இல்லாம பியூர் டிவோட்டிஸ் வந்து 16 ரவுண்ட்ஸ் பண்ண வேண்டாம்.
ஒரு தடவை ஸ்டாண்ட் பண்ணாலே அவ்வளோ எஃபெக்டிவ். ஆனாலும் அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க பாவம் அப்படி. எப்ப பாரும் அழுறது, சிரிக்கிறது, சந்தோஷம், மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்ற ஆலோசனையே இருக்காது. ஆனா நம்ம எல்லாம் விபூதி வைக்கணுமா, ஐயோ அவன் என்ன நினைப்பான், ஜபமாலையில வந்து கிருஷ்ணர் போட்டோ இருக்கணுமா, இல்ல நான் பிளெயின் ஜபமாலை வாங்குறதா, ஜபமாலையே நான் எங்க ஒழிச்சிக்கிறது, அப்புறம் எப்படி யாராவது ஆபீஸ்ல வந்து என்ன வந்து பந்தி மாலை போட்டிருக்கேனே, இது வந்து என்ன கேட்டாங்கன்னா, அதெல்லாம் ஒண்ணு இல்லையே, இது சும்மா நான் ஃபேஷனுக்கு போட்டிருக்கேன். இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து கதையை சொல்லிட்டு போடுறோம். ஏன்னா நம்ம இன்னும் வந்து சொசைட்டி கான்சியஸ்ல இருக்கோம். இவங்க வந்து அதெல்லாம் தாண்டி போயிட்டாங்க. ரைட். அடுத்தது வந்து இங்க வந்து 11.14 வந்து வெரி இம்பார்ட்டன்ட் இது. அதனால ஒரு செகண்ட் நான் வந்து ஸ்ரீமத் பாகவதத்துக்கு போயிட்டு ஓகே வரேன். இப்ப வந்து பியூர் டிவோட்டிஸ் என்ன சொல்றாங்க இங்க இருக்கிற அடுத்தது என்னன்னா, they cleanse all sinful reaction. இந்த பியூர் டிவோட்டிஸ் வந்து சப்ஜெக்ட் டீலிங் கிருஷ்ணரை பத்தி சொல்லிச்சு. அவங்க வந்து இந்த சுத்தம் படுத்துறது அந்த மனசை. இது வந்து சைத்தன்யா சரிதாமிருதால அவர் எங்க சொல்லியிருக்காரு, சைத்தன்யா சரிதாமிருதால நம்ம அந்த சிஷ்டாஷ்டகம் பாக்குறோம் இல்ல, எந்த ஸ்லோகத்துல வந்து டெய்லி நீங்க இப்போ 4வது ரவுண்ட் ஓடிட்டு இருக்கு நமக்கு, எந்த ஸ்லோகம்? இன்னைக்கு படிச்ச ஸ்லோகம் 6. இன்னைக்கு படிச்சது இல்ல, ஜென்ரலா சொல்றேன். 8 ஸ்லோகத்துல எந்த ஸ்லோகத்துல கிளென்சிங் பத்தி வருது, கிளீனிங் ஆஃப் த ஹார்ட்? ஏன்னா அவங்க வந்து கிருஷ்ணர் கிட்ட எப்படியெல்லாம் பாவங்கள் எல்லாம் கழுவலாம்னு சொல்றச்சு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அது பக்கத்துல வைங்க. பட் கிருஷ்ணர் பர்சனலா வந்து கிளீன் பண்ணுவார் ஹார்ட்டை, ஹிருதயத்தை அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஸ்லோகம் நம்ம படிச்சோம். ஞாபகம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. சேதோ தர்ப்பணமார்ஜனம் பவ மகாதாவாக்னி நிர்வாபனம் ஸ்ரேயः கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம் ஆனந்தாம்புதிவர்த்தனம் பிரதிபதம் பூர்ணாமிருதாஸ்வாகதம் சர்வாத்மா ஸ்தபனம் பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் ஸ்லோகமே அதான். சேதோ தர்ப்பணனா கிளீனிங். நான் எல்லாம் லிட்டரலி எப்ப நான் நிறைய சான்ஸ் கிடைக்கச்செல்லாம் கிளீனிங் வந்தாலே நான் இதான் சொல்லுவேன். அவரு பாலி மகாராஜ்க்கு வாட்ச்மேன் ஆனாரு, அர்ஜுனருக்கு டிரைவர் ஆனாரு, எல்லாம் பேசணும். நம்மளுக்கு என்ன ஆனாரு? கிளீனர் ஆனாரு. ரைட். நம்ம வீட்டுல பெருக்கணும்னாலே நம்ம ஆகுறோம். கோவிட் வந்து எல்லாரும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டோம்ல, எப்பவுமே எடுக்காத ப்ரூம் ஸ்டிக், ரைட், தொட்டக்கட்டை எல்லாம் எடுத்துட்டோமா. அவர் டெய்லி நம்ம குப்பையை பெருக்கிட்டு இருக்காரு. அப்ப அவரை என்ன சொல்லணும் அப்படின்னு நீங்களே நினைச்சுக்கோங்க. ரைட். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து உள்ள போலாம். ஸ்ரீமத் பாகவதம் இஸ் தி ஆத்தரைஸ்ட் எக்ஸ்பிளனேஷன் ஆஃப் வேதிக் லிட்ரேச்சர். ஏன் வியாசா எழுதினாரு? சோ ஏன் வியாசானா, வியாசா வந்து கிருஷ்ணரோட இன்கார்னேஷன். அதனாலதான் அவர் ரொம்ப பவர்ஃபுல். இது வந்து மனிதர்களுக்கு 4 வகை மிஸ்டேக்ஸ், அதாவது 4 டிஃபெக்ட்ஸ் இருக்கு. அது என்னது? மனிதருக்கும் ஆண்டவனுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அது சொல்ல மனிதர் 4 டிஃபெக்ட்ஸ் இருக்கிறதால அவர் எழுதினது பர்ஃபெக்ட்னு சொல்ல முடியாது, அது எவ்வளவு பெரிய சயின்டிஸ்டா இருந்தாலும். ஆனா ஆண்டவன் above all that. அது 4 டிஃபெக்ட்ஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? Imperfect senses, Mathaji, then cheating prophecy, and then illusion. தவறு செய்யறவங்க, இது ஏமாத்துறது, குறைபாடுடைய புலன்கள், குறையுடைய புலன்கள், குறைபாடுடைய புலன்கள், சீட்டிங் ப்ரொபென்சிட்டி. வெரி பியூட்டிஃபுல். Thank you so much. இந்த குவாலிட்டிஸ் 4ம் நம்மளுக்கு இருக்கிறதால நம்மளது பர்ஃபெக்டா இருக்கவே முடியாது. அதனாலதான் வியாசா எழுதின ஸ்ரீமத் பாகவதத்தை இதுக்கு முன்னாடி ஸ்லைட்ல பிரம்மசூத்ரா பெர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இப்போ இன்னொரு மாதாஜி இதை படிக்கலாம். ஸ்ரீமத் பாகவதம். Srimad Bhagavatam is the authorized explanation of all Vedic literature. Chaitanya Mahaprabhu describes Srimad Bhagavatam as the spotless Purana because it contains transcendental narrations of the pastimes of the Supreme Personality of Godhead, Sri Krishna. Srimad Bhagavatam is the authorized explanation of the Brahma Sutra. It is further explanation of the Mahabharata. It is the explanation of the Gayatri Mantra and the essence of the all Vedic knowledge. Srimad Bhagavatam 12.13.15 states that it is the essence of the essence of the all Vedanta knowledge, and that one relations the
knowledge of Srimad Bhagavatam has no taste for studying any other literature. Suda Goswami presented Srimad Bhagavatam as the essence of all the Vedas, histories, and other Vedic literatures. In the very beginning of Srimad Bhagavatam, the purport of the Gayatri Mantra is described. I offer my obeisances unto the supreme truth, which is described as the source of the creation, maintenance, and destruction of the cosmic manifestation. Hare Hare Krishna. Krishna. Thank you so much, Mathaji. Nice reading. So ஸ்ரீமத் பாகவதமோட புகழ் வந்து ஆரம்பிச்சோன்னா முடிக்கவே முடியாது. லைஃப்ல நிறைய தடவை நம்ம சொல்லியிருக்கோம்ல, ஐயோ இது நீ பாக்கலன்னா நம்ம லைஃப்ல மிஸ் பண்ணிட்டோம். நிஜமாவே ஸ்ரீமத் பாகவதம் படிக்கலன்னா லைஃப்ல நிறைய மிஸ் பண்ண மாதிரி. ஏன்னா எனக்கு யூஸ்வலாவே புக் படிக்க சுத்தமா பிடிக்காது. ரைட், நான் வந்து படிச்ச ஒரே ஒரு ஸ்டோரி புக் வந்து சின்ன நான்சி, அது என்ன 10 வயசு என்னமோ இருக்கும், சரியா ஞாபகம் இல்லை. அது ஒன்லிதான் ஸ்டோரி புக். அது தவிர அவ்வளோ இருக்கிற எனக்கே ஸ்ரீமத் பாகவதம் தொடர்ந்து படிக்கலன்னா எனக்கு போகாது. அந்த லெவலுக்கு வந்து இது வந்து என்ன சொல்வீங்க, ஒரு வசிக்கிற சக்தி அவ்வளவு ஒண்ணு. ஏன்ன்றது பாத்தீங்கன்னா இது வந்து மகாபாரதம் அடங்கி இருக்கு. ரைட், காயத்ரி மந்திரம் இருக்கு, வேதிக் நாலேஜ் இருக்கு. என்னன்னா எந்த டாபிக் எடுத்தாலும், உங்களுக்கு வந்து பாலிடிக்ஸ் பிடிக்குமா, பாலிடிக்ஸ். உங்களுக்கு வந்து லவ் ஸ்டோரி வேணுமா, லவ் ஸ்டோரி. உங்களுக்கு ஏழை கதை வேணுமா, ஏழை கதை. பணக்காரனோட உலகத்தை ஆள்றவரோட கதையும் இருக்கு. ஆண்டவன் பத்தின கதை வேணுமா, அதுவும் டைரக்டா ஆண்டவன் பத்தி இருக்கு. சரி, ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி வேணுமா, அதுவும் இருக்கு. சோ நீங்க வந்து எல்லாமே தர்ம அர்த்த காம மோக்ஷா ஒண்டி இல்லாம நீங்க சைட்ல குட்டி குட்டி கதைகள் கேட்டீங்கன்னாலும் அதுவும் இருக்கு. இப்போ கேட்டீங்கன்னா ஸ்பாட்லெஸ்ன்னு சொல்லுவோம். ஸ்பாட்லெஸ் ஆனா கிளீனா இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தப்பே இல்லாம அவ்வளவு பர்ஃபெக்டா இருக்கிறது தான் ஸ்ரீமத் பாகவதம்ன்றத வந்து சைத்தன்ய மகாபிரபுவே சொல்லியிருக்காருன்றத நம்ம பாக்குறோம். இந்த வெரி பிகினிங் ஆஃப் ஸ்ரீமத் பாகவதம் காயத்ரி மந்திரம் இருக்குன்றத வந்து நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. Hare Krishna, Mathaji. Thank you, Mathaji. நீங்க படிக்கலாம். The Krishna is the supreme personality of Godhead as per all Vedic scriptures and great sages அப்படின்னு சொல்றாங்க. நீங்க படிங்க, ஒரு 3 படிச்சுட்டு ஸ்டாப் பண்ணிட்டு அப்புறம் நீங்க கண்டினியூ பண்ணுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ப்ளீஸ் கோ அஹெட். ஹரே கிருஷ்ணா. ஸ்டார்ட் பண்ணுங்க. Hare Krishna. Krishna is the supreme personality of Godhead as per all Vedic scriptures and great sages. Obeisances unto the personality of Godhead. Vasudeva, Om Namo Bhagavate Vasudevaya, directly indicate Lord Sri Krishna, who is the divine son of Vasudeva and Devaki. Krishna is the supreme personality of Godhead. Srimad Bhagavatam 1.3.28, where Vasudeva asserts that Sri Krishna is the original personality of Godhead and that all others are either his direct and indirect plenary portions or portions of those portions. Still, Jiva Goswami explicitly developed this subject to the Krishna Sandarbha. Brahma, the original living being, has substantially explained the subject of Sri Krishna in his treatise Brahma Sutra. The Samaveda also Brahma Samhita madam. Brahma Samhita. The Samaveda also verifies the fact that Lord Sri Krishna is the divine son of Devaki. Padma Purana also states that of the innumerable names of the Lord, the name Krishna is the principal one. Hare Krishna. Thank you, Mathaji. ஒரு செகண்ட். சோ ஜீவ கோஸ்வாமி என்றவர் வந்து அந்த 6 கோஸ்வாமியில ஒருத்தர். அவர் வந்து ரூப சனாதன கோஸ்வாமியோட சிஸ்டரோட பையன், ரைட்? சோ அவங்களோட மருமகன் தான். சோ அவரோட சப்ஜெக்ட் கிருஷ்ண சந்தர்பான்றதுல எல்லாம் இதை பத்தி எழுதியிருக்காரு. இப்ப பிரம்ம சமிதா வந்து நம்ம பார்த்துட்டோம். அதாவது பிரம்மர் வந்து கிருஷ்ணரை பத்தி பாடுற பாட்டு. ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரஹ அநாதிராதிர் கோவிந்த சர்வ காரண காரன். சோ அது வந்து கிளியரா ஈஸ்வரதா எல்லாமே, காஸ் ஆஃப் ஆல் காசஸ், பரமகிருஷ்ணர் எல்லாமேன்றது அவர் அங்கேயும் சொல்லியிருக்காரு. சாமவேதாலையும் இருக்கு. பத்ம புராணம் உங்க எல்லாருக்குமே தெரியும், ரைட்? சிவரே வந்து என்ன சொல்றாரு, ஸ்ரீராம ராம ராமே தி ரமே ராமே மனோரமே
Sahasranana Tattulyam Rama Nama Varanami Sri Rama Nama Varanami Om Nama Iti. அதை வச்சு பாடினா விஷ்ணு சாஸ்திரநாமம் 1000 பேருக்கு பதில் 3 தடவை ராமர் பேர் சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டார். ரைட்? சோ அது இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். நம்ம இன்னொரு சைட் படிங்க, கண்டினியூ பண்ணுங்க. In his prayers, Srimad Bhagavatam 1.1.1, Vyasa first proposes that Lord Sri Krishna is a primeval Lord, and if any transcendental nomenclature for the absolute personality of Godhead is to be accepted, it should be the name Krishna, meaning all attractive. In the Bhagavad Gita, the Lord has affirmed in many passages that he is the original personality of Godhead, and this was confirmed by Arjuna, who cited great sages like Narada, Vyasa, and many others. Lord himself says that there is no Paratattva, Samun Bonam, other than him. Sri Krishna is always meditated upon by the Paramahamsas, those who are most perfect in the renounced order of life. Lord Sri Krishna is the cause of all causes, and everything that exists in sun examination from him. The Lord is the origin of the creation. He is not only the creator, but the maintainer and annihilator as well. Hare Krishna, Mathaji. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ சோ மச். அடுத்த ஸ்லைட் படிக்கிறவங்க இப்பவுமே அன்மியூட் பண்ணி வச்சுக்கோங்க, சவுண்ட் பண்ணாதீங்க. இது கொஞ்சம் பெரிய சாப்டர், ஸோ எல்லாத்தையும் கவர் பண்ணலாம். மினிமமா கொஞ்சம் டைம் எக்ஸ்டெண்ட் ஆகும், சாரி. ஸோ இன்னைக்கு என்னன்னா எக்ஸ்பான்ஷன் நம்ம பார்த்துட்டோம். கிருஷ்ணர் கிட்ட இருந்து பல்ராம் வரார், பல்ராம்ல இருந்து பிரத்யும்னா, சங்கர்ஷனா, அனிருத்தா அண்ட் வாசுதேவான்றத பார்த்தோம். ரைட்? இதெல்லாம் கிருஷ்ணரோட எக்ஸ்பான்ஷன்ஸ், ரைட்? பிளானரி எக்ஸ்பான்ஷன். அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆயிடுச்சு நம்மளோட மனசுக்குள்ள இருக்கிற பரமாத்மா ஷீரோதக்ஷாயி விஷ்ணு. அது பிளானரி எக்ஸ்போஷன், பார்ட்ஸ் ஆஃப் பிளானரி எக்ஸ்பான்ஷன். அவ்வளவு ஆனாலும் ஒரிஜினல் கிருஷ்ணான்றத ஸ்ரீமத் பாகவதம்ல 1.3.28ல எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்காங்க. அது ஒண்டி இல்லாம ஸ்ரீமத் பாகவதம்ல நிறைய இடத்துல கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அர்ஜுனா கன்ஃபார்ம் பண்ணிருக்காரு, நாரதர், வியாசர் எல்லாமே. இது நீங்க பாத்தீங்கன்னா அர்ஜுனர் 10th சாப்டர்ல என்ன பண்ணிருக்காரு? பரம் பிரம்மா பரந்தாமா பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவம் அஜம் விபும் அப்படின்னு சொன்னாரு. அதாவது he is the supreme, சம்ரோமன். இதான் பரம் அப்படின்னா, பரமா இருக்கிறதுலே டாப் மோஸ்ட்னு. அதோட அவர் விட்டாரா? அர்ஜுனா ஃப்ரெண்டுன்னு நம்ம எல்லாம் சொல்லிடுவோம்னு சொல்லிட்டு அவர் அது ஒண்ணு இல்லாம ஆகுஸ்தாம் ரிஷே சர்வே தேவஷி நாரதோ ததா அசிதோ தேவ வியாசோ ஸ்வயம் சைவ பவிஷிமே. நீயும் சொல்ற, அசிதோ சொல்றாரு, வியாசா சொல்றாரு, நாரத சொல்றாரு, எல்லாருமே சொல்றாருன்னு சொல்லிட்டு அவர் அந்த டெஸ்டிமனியும் சொல்றாரு. கரெக்ட்? சோ அவர் தான் சமன் போமன். அதுதான் எல்லாம் டோட்டலும் அதான். காஸ் ஆஃப் ஆல் காசஸ்னா எல்லாம் காஸ். நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட் வரத்துக்கும் சரி, மெட்டீரியல் வேர்ல்ட் வரத்துக்கும் சரி, நம்ம தேவர்கள் வரத்துக்கும் சரி, நம்ம அக்ஷரா அதாவது மூவ் பண்ணாத செடிகள் வரத்துக்கும் காரணமா அவர் தான் இருக்காருன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். லார்ட் இஸ் த ஒரிஜின் ஆஃப் ஆல் கிரியேஷன், ரைட்? அதுதான் இந்த பேக்ரவுண்ட் கொடுத்தேன். இவர் தான் ஒரிஜின், அவர் தான் ஸ்டார்டிங், அவர் தான் மிடில், அவர் தான் எல்லாமே. கிரியேட்டர் இல்ல, மெயின்டைனர் அண்ட் அனிலேட்டர்ன்றத நம்ம ஈஷோபனிஷத்துலயும் சொல்லியிருக்காங்க, ரைட்? பூஷணே கர்ஸ்ய யம சூரிய பிராஜாபத்யா வியூஹாஸ்மின் சமூத தேஜோ ததோ ரூபம் கல்யாண தமோ தஸ்யே பஷ்யந்தி யோ அசோ அசோ புருஷஹ யோ அசோ அஸ்மின். ரைட்? சோ வெரி கிளியர்லி சொல்லியிருக்காங்க. சோ லார்ட் ஸ்ரீ கிருஷ்ணா இஸ் த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அக்கார்டிங் டு ஆல் த எவிடன்சஸ் ஆஃப் வேதாஸ்ன்றதை இந்த சாப்டர் கன்ஃபார்ம் பண்றது. The history of Srimad Bhagavatam எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்றதை நம்ம பார்க்கலாம். எஸ் மாதாஜி, படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன், லலிதா கண்ணன். Yes, yes, proceed. The history of Srimad Bhagavatam. Vyasadeva had compiled all the Vedic literatures, the 4 Vedas, the Vedanta Sutra or Brahma Sutra, the Puranas and the Mahabharata. Yet he was not satisfied. His dissatisfaction was observed by his spiritual master Narada. Narada ji advised him to write about the transcendental activities of the Lord Sri Krishna. Thus, Sri Vyasadeva, drawing on his mature experience of transcendental knowledge, compiled it under the instruction of Sri Narada ji, his spiritual master. Sri Krishna's transcendental activities are specifically described in the 10th canto of Srimad Bhagavatam,
one should not approach the 10th canto immediately, but should approach it gradually by developing knowledge of the subject matters first presented. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. வியாசர் என்ன பண்றாரு? வேதிக் லிட்ரேச்சர், ரைட்? 4 வேதங்கள் உங்க எல்லாருக்குமே தெரியும். 4 வேதங்கள் என்ன வேதங்கள்? சாம அதர்வனம். தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ரைட். சோ புராணங்கள் பார்த்துட்டோம், ரைட்? மகாபாரதமும் பார்த்துட்டோம். இத்தனை உபனிஷத் எல்லாமே எழுதினது வியாசா. ஆனாலும் அவருக்கு சாட்டிஸ்பாக்சன் இல்ல. யாருக்கு பிரச்சனைனாலும் டிவோட்டி சால்வ் பண்றதுக்கு நாரதர் வந்துட்டு நீ வந்து டைரக்டா கிருஷ்ணர் பத்தி டைரக்டா எழுதுன்றதா ஸ்ரீமத் பாகவதம் எழுதினார், ரைட்? சோ அதோட எக்ஸ்பீரியன்ஸா இது. இதுல வந்து என்னன்னா, எப்பவுமே ஒரு புக் கூட நடுவுல எடுத்து படிச்சா அதுக்கு அர்த்தமே இருக்காது, தலையும் தெரியாது தொகையும் தெரியாது. அதே மாதிரி நிறைய பேர் என்னன்னா சப்தா அந்த மாதிரி 7 நாட்கள்ல சொல்லி கொடுக்குறேன்றதும் ஒன்னும் புரியாது. 10வது சாப்டர் டைரக்டா எடுப்பாங்க. அங்க வந்து ராசா டான்ஸ் பத்தி இருக்கு. நம்ம ஒரு சாப்டரா முடிஞ்சு 9 சாப்டர் முடிஞ்சுதான் 10th போகணுமே தவிர நேரா குதிச்சோம்னா அந்த பாவம் வராது. அதனாலதான் வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே முக்கியமான விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதை சமரியா கொடுத்துருக்காங்க. டைம்ல நம்ம 10 சாப்டர் பார்த்தோம்னா எதுவுமே நம்மளால புரிஞ்சிக்க முடியாது. கிருஷ்ணரோட 16,000 பெண்களும் தெரியாது. ஆசா டான்ஸ் முதல்ல கிருஷ்ணர் எழுதுறச்சு அவருக்கு 8 வயசு, ரைட்? அத வந்து நம்ம என்னெல்லாம் பேசுவோம், எவ்வளவு நிறைய பேர் குச்சப்படுத்தி பேசுறாங்க. ஒரு 8 வயசு குழந்தையோட பாவத்தை அது கூட புரிஞ்சிக்காத லெவலுக்கு நம்ம அவ்வளவு கலிகாலத்துல அவ்வளவு கேவலமா ஆயிட்டு, ரைட்? அதனால அதை புரிஞ்சிக்கிறதுக்கோசரம் நம்ம ஃபர்ஸ்ட் 9 சாப்டர்ஸ் படிக்கணும்ன்றதுதான். அண்டர்ஸ்டாண்டிங் த லார்ட் ஆஸ் த ஒரிஜின் ஆஃப் ஆல் கிரியேஷன்ஸ் அன்றத வந்து வியாசா வந்து இங்க சொல்ல வராரு. நீங்க படிக்கலாம் மாதாஜி. நானே படிக்கிட்டா? கண்டினியூ பண்ணுங்க லலிதா. நான் படிக்கிறேன் மாதாஜி. Understanding the Lord as the origin of all creations. Vyasa says that the Lord is the origin of the creation, not only the creator but the maintainer and annihilator as well. He is the supreme will behind all activities. He is the absolute truth. He is the source of everything. Nothing is independent of him. Everything that exists is the body of the absolute truth, the complete philosophy of the absolute truth. Therefore centers about the fact that the absolute truth is simultaneously one with and different from his creation. Nothing is absolutely equal to the absolute truth, but at the same time, nothing is independent of the absolute truth. The Supreme Lord is the supreme living being with the greatest mind and supermost inconceivable energies in great variety. Hare Krishna. Thank you so much. Thank you so much, Mathaji. Hare Krishna. Hare Krishna. So, இதுல என்னன்னா Bhagavad Gita 9.10, Sri Krishna himself says that he only super intensive creative energy, right? அவர் ஒன்னும் பண்றதில்ல, அவர் வெறும் அப்சர்வ் பண்றாருன்றத நம்ம பார்த்திருக்கோம். சோ வியாசா என்ன சொல்றாரு? he is the origin of all creation ன்றதும் சொல்லிட்டாரு. he is absolute truth. absolute relative என்ன சம்பந்தம்? நம்ம கூட ஃபேமிலில சொல்ற ரிலேட்டிவ் வந்திருக்காங்க, என்ன அர்த்தம்? நம்மள சுத்தி இருக்கிறவங்கன்றதுதான் அது. இப்போ கிருஷ்ணர் அப்சல்யூட்னா அதுதான் ஒரிஜினல். அது சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் ரிலேட்டிவ். நம்ம எல்லாம் வந்து அவரை வச்சு நம்ம கனெக்ட் ஆறோம்ன்றதுதான் அர்த்தம். So everything emanates from there, complete philosophy, and therefore everything is at the center, right? Nothing is absolutely equal to the absolute truth. இதுக்கு ஈக்குவலாவோ இதுக்கு மேலேயோ எதுவுமே இல்லை, எல்லாமே அவருக்கு கீழே தான் இருக்கும். அதனாலதான் கர்மா முனி வந்து கேட்டாரு, இந்த மாதிரி எனக்கு உங்களை மாதிரி ஒரு பையன் வேணும் அப்படின்றச்சு. என்ன மாதிரி ஒரு பையன் என்னால கொடுக்க முடியாது, நானே தான் பையனா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கபிலா முனியா பிறக்கிறாரு. அவங்களுக்கும் தேவயுத்திக்கும். ஏன்னா அதுக்கு ஈக்குவலா அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்கவே முடியலன்றத நம்ம அங்க பார்த்திருக்கோம், ரைட்? இப்போ வந்து அதோட கண்டினியூவேஷன் தான். அப்போ டிஸ்டிங்விஷிங்னா வித்தியாசம், லார்ட் ஃப்ரம் அதர் லிவிங் என்டிட்டிஸ். லலிதா கண்ணன் மாதாஜி படிங்க, மத்தவங்களுக்கும் என்ன வித்தியாசம்ன்றதை நம்ம இப்ப பார்க்கலாம். ஹரே. Distinguishing the Lord from all other living entities. The Sanskrit words Abhijna and Swarat appearing in the first verse of Srimad Bhagavatam are significant. These two words distinguish the Lord from all other living entities. No living entity other than the Supreme Being, the absolute personality of Godhead, is either Abhijna or Swarat. That is, none of them are either fully cognizant or fully independent. Everyone has to receive knowledge from his superior. Even Brahma
then what to speak of the material scientists who are fully dependent on so many things? Even the Mayavadi impersonalists who flatter themselves that they have become the Lord are not Arjuna or Swarar, fully cognizant or fully independent. Hare Krishna. Hare Krishna. Thank you so much, Mathaji. So very clearly என்ன சொல்றாங்க, அபிக்ஞா, அதாவது ஃபுல் நாலேஜ், ரைட்? ஞானம், அதுவும் சரி. ஸ்வராத்னா கம்ப்ளீட்லி, நீங்க ஃபர்ஸ்டே பார்ப்போம், ஸ்வராத் அவரே ஸ்வயம் அவரே வருவாரு அப்படின்னு. ஏன்னா அவர் டோட்டலி இண்டிபெண்டன்ட், எதுவுமே அவர் வந்து டிபெண்ட் ஆகலன்றத நம்ம பார்த்திருக்கோம், ரைட்? ஸோ நோ லிவிங் என்டிட்டி அதர் தென் சுப்ரீம் பீயிங், அவரை தவிர எல்லாருமே டிபெண்டன்ட் தான். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் இண்டிபெண்டன்ட், நானே வந்தேன், நானே பாத்துக்கிட்டேன். அவங்களே வர முடியாது. ஃபர்ஸ்ட் ஒரு பேரண்ட்ஸ் இருந்தா தான் வர முடியும். அதனால அந்த ஃபண்டமெண்டலே காலி. சோ அந்த மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா, நான் செல்ஃப் மேட், நானே வந்தேன்றதெல்லாம் சும்மா பேச்சுக்குதான். பிரம்மா கூட எப்படி பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கிருஷ்ணர், அதாவது நம்மளோட கர்ப்போதக்ஷாயி விஷ்ணு வயிறு கர்ப்பத்துல இருந்து வந்ததுன்றத நம்ம எல்லாம் பார்த்திருக்கோம். மாயாவதி இம்பர்சனேட்டர்ஸ் வந்து என்ன சொல்றாங்க, நாம் ஆண்டவனோட இணைந்துடுவோம், நம்ம ஆண்டவன் ஆயிடுவோம்னு. நம்ம ஆண்டவன் ஆகவே முடியாது. நம்ம எப்பவுமே அணுதா, ஆண்டவன் விபு. நம்மளோட குவாலிட்டிஸ் 78% வர முடியுமே தவிர நம்ம ஆண்டவன் கிட்ட போகவே முடியாது. கிருஷ்ணனுக்கு மொத்தம் எத்தனை குவாலிட்டிஸ் இருக்கு? 64. விஷ்ணுக்கு 64. தேங்க்யூ சோ மச். விஷ்ணுக்கு சேம் தானே மாதாஜி? இல்ல அதிகம், விஷ்ணுக்கு அதிகம். 95. 60 மாதாஜி. இல்ல 60. தேங்க்யூ சோ மச். 60 ஹையஸ்ட் கிருஷ்ணர் தான். 64 அதான் படிச்சிட்டு இருக்கோம். 60. சிவனுக்கு கம்மி, 56. 55. சோ அதுதான் இது. ஏன் சொல்றாங்கன்னா, நீங்க அந்த பர்சன்டேஜ் வைஸ் நீங்க கால்குலேட் பண்ணலாம், பட் ப்ராட்லி இதுதான் குவாலிட்டி. சோ நம்ம பிரம்மா வச்சு பாத்தீங்கன்னா 78% வரைக்கும் நம்ம வரலாம். ஏன்னா பிரம்மர் வந்து 78% குவாலிட்டிஸா இருக்கு. அதையும் பீட் பண்ணி போகவே, குவாலிட்டிலேயே பீட் பண்ண முடியல. நம்ம எங்க அவரோட போய் இணையறதுன்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. the supreme lord, the personality of godhead is all perfect, ரைட்? அதை வந்து நம்ம இங்க பார்க்க போறோம். எஸ் மாதாஜி, நீங்க அன்மியூட் பண்ணி படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அன்மியூட் பண்ணி படிங்க. அது வரைக்கும் நான் ஸ்லோகா சொல்றேன். ஓம் மாதாஜி. பூர்ணமிதம் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். சோ கிருஷ்ணா கம்ப்ளீட் பூர்ணம்ன்றதா இது மங்களாச்சரணம் ஃபர்ஸ்ட் ஈஸ்வது. கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. It is said in the Shruti mantra that the all perfect Lord glanced to our matter and thus created all living beings. The living beings are parts and parcels of the Lord, and he impregnates the vast material nature with the seeds of the spiritual sparks. His God is no more expert than the manufacturer of a subtle watch that has so many delicate parts. God is a greater merchant than the watchmaker, because he creates one machine in male and female forms that go on producing innumerable similar machines without the further attention of God. If a man could manufacture a set of machines capable of producing other machines without the man giving the matter any further attention, then that man could be said to equal the intelligence of God. But that is not possible, because no one can be equal to God in intelligence. Another name for God is Asamudrava, which indicates that no one is equal to or greater than him. Hare Krishna. Thank you so much, Mother. Very clear reading. So இப்போ வந்து கிருஷ்ணர் என்ன, நானும் மேனுஃபேக்சர் பண்ணேன், நான் வாட்ச் பண்ணேன், கரெக்ட். பட் அந்த வாட்ச் இன்னொரு குட்டி வாட்ச் போட முடியுமா தானா? வேற எந்த கண்டென்ட்டும் இல்லாம. மிஷின் போடுது 10ன்றது இல்ல, எதுவுமே இல்லாம நான் ஒரே ஒரு வாட்ச்ல இருந்து குட்டி குட்டி வருமா? வராது. ஆனா ஆண் பெண்ல இருந்து நிறைய குட்டிகள் அவர் இன்டர்வென்ஷன் இல்லாமலே வரும். அப்கோர்ஸ் அவரோட சாங்ஷன் வேணும், நான் அது சொல்ல, பட் ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் மாதிரி ஆகுது இல்லையா? சோ அந்த மாதிரி ஒரு ஆர்டினரி மேட்டர் வச்சு உயிர் கொண்டு வர வேணாம், உயிரற்ற ஒரு ஜீவனே ஆட்டோமேட்டிக்கா மனிதனால கொண்டு வர முடிஞ்சா அப்புறமா நம்ம வந்து அவங்க ஈக்குவல்ன்றத பத்தி நினைக்கலாம், டிஸ்கஷன். இப்போ அது கூட இல்ல. இப்ப மாயாவதிகள் ரெண்டு ஆர்குமெண்ட் இருக்கிறாங்க. அது என்ன ஆர்குமெண்ட்ன்றத பாக்கலாம்ன்றத இப்ப பாக்கலாம். எஸ் மேம். Mayavadi scholars argument on Srimad Bhagavatam. Argument 1. Srimad Bhagavatam was not compiled by Srila Vyasadeva. Argument 2.
The book is the modern creation written by someone named Vyasa Upateva answers. Stila Sridhara Swami points out that many of the oldest Puranas make reference to Srimad Bhagavatam. The first sloka or verse is Srimad Bhagavatam begins with the Gayatri mantra, and there is reference to this in the Matsya Purana, the oldest Purana. There is also reference to Srimad Bhagavatam in other Puranas, which even indicate that the work consists of 12 cantos and 18,000 slokas. In the Padma Purana, during a conversation between Gautama and Maharaja Amrisha, the king was advised to read Srimad Bhagavatam regularly if he is at all desired liberation from material bondage. Hare Krishna. Hare Krishna. So இது அங்க புடிச்சு இங்க புடிச்சாங்கன்ற நிலைமை ஆயிடுச்சு. கடைசியில வியாசரே இல்ல எழுதினதுன்னு. ஆனா இந்த நிறைய பழைய லிட்ரேச்சர் இருக்கு இல்லையா, அதாவது பத்ம புராணா ரொம்ப ஓல்டு, இருக்கிறதுலயே மத்ஸ்ய புராணான்றது அதை விட ஓல்டு, ரைட்? அதெல்லாம் வந்து கிளியரா சொல்றது இந்த மாதிரி. இது வந்து 18,000 வர்சஸ் இருக்கிற புராணம் தான் நம்மளோட ஸ்ரீமத் பாகவதம் அன்றதை கிளியரா எஸ்டாப்ளிஷ் பண்ணியாச்சு. சோ இதுல வந்து கதை அடிக்கிறதுக்கும் நிஜம் இல்லைன்னு சொல்றதுக்கும் யாருக்கும் ரைட்டும் இல்ல, சொல்லவும் முடியாதுன்றத நம்ம வந்து கிளியரா பார்த்துட்டோம். சோ இந்த புராணம் வந்து இருக்கிறதுலயே பழையத்துலயும் இது அம்பரீஷ் மகாராஜோட கதை எப்பவுமோ நடந்துச்சு, ரைட்? பத்ம புராணத்துல அது வந்து அந்த டைம் கூட, அதாவது சத்தியயுகம் டைம்ல கூட இது வந்து படிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்துலயுமே இது வந்து கிளியரா சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப பெருசு. நான் இது ஷார்ட்டா நான் சொல்லிடுறேன். The transcendental message of ஸ்ரீமத் பாகவதம் என்ன சொல்றாங்க? தர்ம, அர்த்த, காம, மோக்ஷா. நம்ம பேனியன் ஃபீல்லையும் பார்த்தோம். இந்த 4 தான் மெயின், கரெக்டா? பட் இது எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணுன்றதை நம்மளுக்கு காட்டும். இப்போ சென்ஸ் கிராட்டிபிகேஷன், ரைட் சைடுக்கு போறேன். சென்ஸ் கிராட்டிபிகேஷனா அவங்களோட ஆசை, அவங்களோட நம்ம மோக்தா புக்தா அப்படின்னு பார்த்திருக்கோம். புக்தானா அவங்களோட சொந்த ஆசைகளை சாட்டிஸ்ஃபை பண்றவங்க. அவங்க யாரு? கர்ம காண்டா, ரைட்? அதாவது ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ். இங்க இருக்கிற எல்லா ஆசைகள் எனக்கோசம் வேணும், நான் பண்றவங்கன்ற ஒரு கிரௌட் இருக்காங்க. அவங்க என்ன ஆறாங்க? ஹையர் பிளானட்ஸ் போறாங்கன்றத நம்ம பார்த்திருக்கோம். அதுக்கு அடுத்தது ஞான காண்டா படிக்கிறவங்க என்ன பண்றாங்க? பிரம்மஜோதியோட போய் இணைஞ்சிடுறாங்க. அதுதான்ன்றதையும் நம்ம பார்த்திருக்கோம், ரைட்? இன்னொரு கேட்டகரி வந்து என்னன்னா, அதாவது கர்ம காண்டாவை விட ஜாஸ்தியானது வந்து என்ன? உபாசனா காண்டா, ரைட்? அவங்க என்ன பண்றாங்கன்னா வேரியஸ், ஃபர்ஸ்ட் கர்ம காண்டா தன்னை சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறது, உபாசனான்றது நிறைய தேவர்களை சாட்டிஸ்ஃபை பண்றது. ஏன்னா அப்போ அந்த தேவலோகத்துக்கு போடுறாங்க, நீங்க பாத்திருக்கீங்க தேவலோகம். அப்புறம் ஞான காண்டா பிரம்மஜோதியில. பட் இந்த இம்பர்சனல் பிரம்மஜோதின்றது வந்து எண்ட் இல்ல, அது பல வருடங்கள் பிளான் பண்ணி அவங்க வந்து என்னன்னா பரமாத்மா ஃபீச்சர்ல அவங்க வந்து மனசுல யோசிச்சு அவங்க போவாங்க. ஆனா அவங்க நிறைய பண்ணி பண்றதுல அப்பதான் அவங்க ஃபைனலா பிரம்மஜோதியில போய் அட்டைன் பண்றாங்கன்றத நம்ம பார்த்திருக்கோம். சோ கரெக்ட் யோகான்றது என்ன? லிங்கிங் வித் காட், ரிலேஷன்ஷிப் காடோட இருக்கணும்ன்றது நம்ம பார்த்திருக்கோம். இப்போ விஸ்வநாத் சக்கரவர்த்தி தாக்கூர் என்ன சொல்ல வர்றாரு? ஆனா இப்ப வந்து இது நம்ம ஆதி ரசா, ரைட்? முண்டேன் ரிலேஷன்ஷிப், மெட்டீரியல் 6ன்றது என்னன்னா ரிஃப்ளெக்ஷன், பேனியன் ட்ரீ சொன்னேன் ஓட ரிஃப்ளெக்ஷன். இன்னைக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி 4 மணிக்கு ஒருத்தர் கேட்டாரு, என்னோட லவ்வும் பியோர் தான் மாதாஜி, நானும் லவ் பண்ணேன்னு கேட்டார் இல்லையா? அதுக்கு வந்து ஆன்சர் வந்து என்னன்னா, இங்க வந்து இருக்கிறதுலயே லோவஸ்ட் வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? இந்த மாதிரி காம ரிலேஷன்ஷிப் தான். சோ அப்படி இருக்கிறச்சே இது வந்து டோட்டலா வந்து இது வந்து எதெல்லாம் ஒஸ்தி. இப்போ அதே மாதிரி வேலைக்காரன்றத ரொம்ப கேவலப்படுத்துவோம். இப்போ எல்லாமே ஆப்போசிட் ஆகுது. அங்க வந்து தாசியரஸ், அனுமான் தான் கிரேட்டஸ்ட்னு சொல்றோம், ரைட்? சோ இது வந்து டோட்டல் ரிஃப்ளெக்ஷன். சோ அங்க என்னெல்லாம் ஒஸ்தியா இருக்கும் இங்க கேவலம், ஆனா இங்க இருக்கிற கேவலம் எல்லாம் அங்க ஒஸ்தியா காட்டுறாங்கன்னு. இப்படி ஃபர்ஸ்ட் இங்க பாத்தீங்கன்னா நம்மளோட மெட்டீரியல், நம்ம இந்த 3 பார்த்தோம் இல்லையா? அதாவது கர்ம காண்டா, உபாசன காண்டா, ஞான காண்டா. இங்க 3 கைண்ட் ஆஃப் மெட்டீரியல் ஆக்டிவிட்டில இருந்து, அதாவது இது என்ன இங்கிலீஷ்ல சொல்லுவோம்? ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் கர்ம காண்டா, ஸ்பெகுலேட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் ஞான காண்டா, ரைட்? வர்ஷிப் ஆஃப் டெய்டிஸ் வந்து உபாசன காண்டா. இந்த 3ல எதுக்கு பண்ணாலும் பரவாயில்ல, ஆனா நம்ம பர்ஃபெக்ஷன் ரீச் பண்ணுவோன்றதை நம்ம 12th சாப்டர் பகவத்கீதால பார்த்திருக்கோம். நீ ஃபர்ஸ்ட் எப்பவுமே 24 மணி நேரமா என்னைய நினைச்சிட்டு பாரு. ஓ உன்னால முடியாதா? ஓகே, அப்போனா நம்ம வந்து சாதனா பக்தி பண்ணு. ஐயோ என்னால முடியாது. சரிமா, நீ அதுவும் பண்ணலன்னா நீ என்ன பண்றன்னா நேஷ்காம கர்ம யோகா பண்ணு அப்படின்ற. அது முடியாது என்னால. அப்போ சகாம கர்ம யோகா பண்ணு. ஓகே, அதுவும் முடியாது.
அப்போ நீ அட்லீஸ்ட் ஞான கர்மா இல்லைன்னா தியான கர்மா பண்ணு அப்படின்னு கன்க்ளூட் பண்றாரு, ரைட்? அதுவும் முடியாதுன்னா அதுக்கப்புறமா வேற ஏதாவது பண்ணணும், அதாவது நம்ம நரக்க லோகத்துக்கு தான் போகணும். ஸோ எல்லாம் 6 ஆப்ஷன் கொடுத்திருக்காரு, ரைட்? இஸ் an embodiment of devotional service to supreme personality and is therefore situated in position superior to Vedas. So இப்போ யாரு வியாசா ஸ்ரீமத் பாகவதம் வந்து ரொம்ப பியூர், இது வந்து ஆண்டவனே. ஸோ இதுக்கும் மற்ற வேதங்களை விட உயர்ந்த பொசிஷன்லயும் இருக்கு. அண்ட் இது வந்து ரீப்ளேஸ்மெண்ட் யாருமே இல்லை. ஸ்ரீமத் பாகவதம் அண்ணா கிருஷ்ணர் வியாசா எழுதினார், ரைட்? ஸோ மற்ற புக்கோட நம்ம கம்பேரே பண்ண முடியாதுன்றத வந்து சொல்றாரு. டோட்டலி டிரான்சென்டென்டல் நாலேஜ். இதை புரிஞ்சிக்கிறது வெறும் டிவோட்டிஸ் ஆலதான். இது வந்து நம்ம நார்மல் சென்சஸால புரிஞ்சிக்கவே முடியாது, ரைட்? அதனாலதான் இது பியூர் டிவோட்டிஸ் எக்ஸ்பிளைன் பண்ணணும்ன்றாங்க. எக்ஸ்பிளிசிட்லி இது என்ன சைமல்டேனியஸ்லி ஒன் அண்ட் டிஃபரெண்ட். இது வந்து நம்மளோட சைத்தன்யா மகாபிரபுவோட மெயின் ஸ்டோரி என்ன, அச்சிந்த பேதா அபேதா, ரைட்? சைமல்டேனியஸ்லி ஒன் அண்ட் அபேதானா டிஃபரெண்ட், ரைட்? அன்றத கிளியரா சொல்றது, ரைட்? பிலாசபி ஃபவுண்ட் இன் வேதாந்த சூத்ரா. இது வந்து ஜென்மாதி அஸ்ய சூத்ரா, அதாவது இது பிகினிங் இது எண்ட் ரெண்டுமே இதுதான்றத கிளியரா நம்மளுக்கு சொல்றாங்க. ப்ராசஸ் ஆஃப் ரிசீவிங் த டிரான்சென்டென்டல் மெசேஜ். ஹரே கிருஷ்ணா இதை ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். இது வந்து தத் வித்தி பிரதிபிராத்தேன பனி பிரஷ்னேன சேவையா உபரித்தேஷே தே ஞானம் ஞானி தத்வித. என்ன அர்த்தம்? அதாவது நம்மளோட ஸ்பிரிச்சுவல் சக்சஷன் மூலமா வரணும் சப்மிசிவ்லி, ரைட்? நம்ம எப்படி பனி பிரஷ்னேன சேவையா, சப்மிசிவ் ஹியரிங் ரொம்ப முக்கியம். டிசைர் டு ஹியர் வித் இன்ட்ரெஸ்ட் நம்ம கேட்கணும். இட் ஷுட் பி ஃபர்ஸ்ட்ல இருந்து கேட்கணும். நடுவில் போய் உட்கார்ந்தா ஒண்ணுமே புரியாது, ரைட்? ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட்ணும். போனஃபைட் ஆடியன்ஸ். போனஃபைட்ன்றது யாரு? அதான் தத்விதி பிரணி பிரார்த்தனை. அதாவது போனஃபைட் நம்ம இஷ்டத்துக்கு யார் வேணா புக் பண்ண முடியாது. 4 பரம்பரைகள் இருக்காங்க, ரைட்? அண்ட் 4 பரம்பரைகள் யாரு? அந்த 4 பரம்பரைகள் மாதாஜி யாராவது ஒருத்தங்க சொல்லுங்க. எந்த 4 பரம்பரை? பரம்பரை. தேங்க்யூ சோ மச். கரெக்ட் மாதாஜி. சிவா பரம்பரை வந்து ருத்ர பரம்பரை. ருத்ர பரம்பரை. நம்மளது வந்து பிரம்ம பரம்பரை, குமார பரம்பரை. பிரம்மாவோட பசங்க குமார பரம்பரை. So people are really attached to Krishna, never stop wanting. இப்ப வந்து sages of Naimisharanya, சுத கோஸ்வாமி யாரு? சுக கோஸ்வாமியோட சிஷ்யாதான் சுத கோஸ்வாமி. அவர் பரீட்சத்துக்கு சொல்றாரு சுக கோஸ்வாமி. அப்ப கேட்டவர் சுத கோஸ்வாமி. அவர் வந்து நைமிஷாரண்யா என்ற ஃபாரஸ்ட்ல அந்த சேஜஸ்க்கு சொல்றாரு, ரைட்? அவங்க நிறுத்தவே இல்லை, அவங்க கேட்டுட்டே இருக்காங்க. பரீட்சை கூட 7 நாள் நம்மளால முடியுமா? 1 மணி நேரத்துக்கே டயர்ட் ஆயிடும், ஆனா கேட்டுட்டே இருக்கும், ரைட்? அதுதான் ஸ்பெஷாலிட்டி. இப்போ சைத்தன்யா மகாபிரபு என்ன பண்றாரு? பிரகாஷானந்தா சரஸ்வதிக்கு இப்போ வந்து இவங்க எல்லாம் வந்து அதாவது இவங்க எல்லாருமே வந்து மாயாவதி பிலாசபர்ஸ், ரைட்? சைத்தன்யா மகாபிரபு அங்க வந்து காலெல்லாம் கழுவிட்டு அந்த கால் கழுவுற இடத்துலயே உட்காந்துக்கிறாரு. அது தாங்க முடியா பிரகாஷந்தா சரஸ்வதி அவருக்கு கூட்டிட்டு போய் உட்கார வைக்கிறாங்கன்றத நம்ம பார்ப்போம். ஆல்வேஸ் ரீட் ஸ்ரீமத் பாகவதம் டு அண்டர்ஸ்டாண்ட் ஈச் அண்ட் எவ்ரி வேர்ஸ். Then you will actually understand Brahma Sutraன்றது. சும்மா வேதாந்த சூத்ராவை புரிஞ்சிக்கணும்னு ட்ரை பண்ண முடியாது. நம்ம ஸ்ரீமத் பாகவதம் படிக்கலன்னா எப்பவுமே நம்ம என்ன சாண்ட் பண்ணணும்? எல்லாரும் சேர்த்து ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரி ஹரி ஹரே ராமா ராம ராமா ஹரி ஹரி அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு சைத்தன்யா மகாபிரபு. அப்படி பண்ணா லிபரேஷன் அஷ்யூர்ட் சொல்லிட்டு ஸ்ரீமத் பாகவதம்ல இருக்கிற நிறைய வர்சஸ் அவர் வந்து கோட் பண்றாரு இவங்களுக்கு எல்லாருக்கும்ன்றத நம்ம பாக்குறோம். சோ பகவத்கீதா 18.54ல என்ன சொல்லியிருக்காரு? பிரம்ம பூத பிரசன்னாத்மா நா சோச்சதி நா காஞ்சதி சம சர்வேஷு பூதேஷு மத்பக்திம் லபதே பராம். இது மீனிங் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிங்க. When one actually becomes self-realized, knowing that he is a Brahman, he becomes happy and joyful, and he no longer feels any lamentation or anchoring. Such a person sees all living entities on an equal level, and he becomes a pure devotee of the Supreme Personality of Godhead. Hare Krishna. தேங்க்யூ சோ மச். பிரம்மன் பிளாட்ஃபார்ம்ல வித்தியாசமே தெரியாதவங்க, சுக சந்தோஷத்துக்கும் துக்கத்துக்கும் தெரியாதவங்க என்ன ஆறாங்க? அவங்க வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் பாக்குறவங்க தான் பியூர் டிவோட்டி ஆயிடுறாங்க. இங்கேயும் அவங்களுக்கு லிபரேஷன் வந்துச்சுன்றத கிளியரா சொல்லிட்டாங்க. நரசிம்ம தாபானி உபநிஷத்துல என்ன சொல்றாங்க? லார்ட் சைத்தன்யா அங்க இருக்கிறதையும் எடுத்து
அது ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாரு. என்னன்னா ஆக்சுவலி லிபரேட் ஆனாங்கன்னா அந்த பாஸ்ட் டைம் ஆஃப் த சுப்ரீம் லார்ட் அவங்க பாக்குறாங்க. சும்மா இல்ல, அவங்க வந்து கேட்கறது, அவங்க பாக்குறதெல்லாம் அந்த பாஸ்ட் டைம்ஸ் ஆஃப் லார்ட் பாக்குறாங்கன்றத அவங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் பாகவதம் ஆன் சுகதேவ் கோஸ்வாமி, எப்படி சுகதேவ் கோஸ்வாமிக்குன்றத நம்ம பாக்குறோம். அது ஒன்றும் இல்லாம 2வது கேண்டோல 1st சாப்டர் 9th verse என்ன சொல்றாரு, சுகதேவ் கோஸ்வாமி லிபரேட் ஆனதே இதனாலதான். மாயாவோட அவர் வயிற்றுல இருக்கிறச்சே 14 வருடங்கள் வியாசதேவர் அவர் மனைவிக்கு சொல்றச்சே இவர் கேட்டு பிறந்த உடனே லிபரேட், பிறக்கவே மாட்டேன்னாரு, அதுக்கப்புறம் பிறந்த உடனே லிபரேட் ஆயிட்டாருன்னு. என்ன சொல்றாரு, saintly king, I was certainly situated perfectly. யார பார்த்து சொல்றாரு, பரீட்சித் கிட்ட சொல்றாரு. Yet I was still attracted by the delineation of pastimes of the Lord. So லார்டோட பாஸ்டைம்ல தான் நான் அட்ராக்ட் ஆனேன். who's described by enlightened verse. இதுதான் இது சொல்றாங்க. என்னது, பரிநிஷ்டிஸ்தோபி நைகுண்யா உத்தம ஸ்லோக லீலயா கிரஹீதா சேதராஜர்ஷி ஆக்யானம் யத் அதீதவான். அது நான் டோட்டலா சரண்டர் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. குமாரானா குமாரா 4 நம்ம பார்த்தோம் இல்லையா, அம்மாவோட பசங்க, அவங்களோட சம்பிரதாயத்துல அவங்க என்ன ஆறாங்க, கிருஷ்ணரோட துளசி, அந்த கால்ல வர்ற துளசியோட ஸ்மெல் பார்த்து எப்படியாவது நம்ம வைகுண்டத்துல இருக்கிற நாராயணனை பார்க்கணும்னு சொல்லிட்டு அப்போ அவங்க வைகுண்டா உள்ள வந்துட்டாங்க. அப்பதான் உங்களுக்கு தெரிஞ்ச கதை, நம்மளோட துவாரபாலக ஜெயா விஜயா நிறுத்திட்டாங்கன்னு. சோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ன்றதும் சொல்றாங்க. அப்புறம் 1st canto 7th chapter 10th verseல ஆத்ம ராமான்ற verse எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இந்த நம்ம ஆல்ரெடி டீச்சிங்ஸ் ஆஃப் லார்ட் சைத்தன்யால 16th chapterல கிளியரா ஆத்ம ராமான் 61 மீனிங்ஸ், டோட்டலா 64 இருக்கு, 61 மீனிங்ஸ் நம்ம பார்த்துட்டோம். ஆத்ம ராமா என்ன, இட் இஸ் பிகாஸ் காட் இஸ் சோ அட்ராக்டிவ், ரொம்ப அழகு, அதனாலதான் கிருஷ்ணானா அதுக்கோட அர்த்தம் என்ன, அவர் அவ்வளவு அழகுன்றது அர்த்தம். எப்படி அந்த துளசி, அந்த காற்று வந்து துளசியோட அந்த வாசத்தை வந்து கிருஷ்ணரோட கால்ல இருந்து அப்படியே அவரோட மனசுக்கு எடுத்துட்டு போகிறதுன்றத பார்த்துட்டோம். 1.7.10 ஆத்ம ராமான்றத நம்ம பார்த்தோம். இந்த வே லார்ட் சைத்தன்யா begins to discuss with பிரகாஷானா சரஸ்வதி கிட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் வந்து லார்ட் சைத்தன்யானா பிரகாசானந்தா சரஸ்வதிக்கு அவ்வளவு பிரியம், ரைட்? 61 வழிகள் என்னன்றதை நம்ம 16th சாப்டர்ல நம்ம பார்த்தோம், ரைட்? தவிர அவர் வந்து என்ன சொல்றாரு, டிஃப்ரெண்ட் வெர்ஷன்ஸ் என்னென்னமோ சொல்ல ஆரம்பிக்கிறாரு. 61 வருஷம் நம்ம பார்த்தது எது, நம்ம பார்த்தது பிரகாஷானந்த சரஸ்வதி கிட்ட இல்ல. அவர் வந்து ஃபர்ஸ்ட் எங்க கதையை போகிறது, அவர் வந்து நம்ம பட்டாச்சாரியா, ரைட், சர்வபாமா பட்டாச்சாரியா கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றாரு, ரைட்? அவர்கிட்ட வந்து என்ன, அவர் ஃபர்ஸ்ட் வந்து 8 விளக்கங்கள் சொல்றோன்னே கிருஷ்ணர் கிட்ட இவர் சைத்தன்ய மகாபிரபு 8 இல்ல 18 சொல்றாரு. அது சொல்லுங்கன்னு நம்மளோட நம்மளோட 2 பிரதர்ஸ் ரூப கோஸ்வாமி சனாதன கோஸ்வாமி கேட்கிறாரு. ஐயோ எனக்கு என்ன சொன்ன ஞாபகம் இல்லை, ஆனா நான் உனக்கு சொல்றேன்னு சொல்லிட்டு 61 வெரைட்டி சொல்றாருல்ல, அத மறுபடியும் இப்ப வந்து நம்ம பிரகாசானந்த சரஸ்வதி கிட்ட சொல்றாரு. அதனால ரிப்பீட் ஆகுது. எவ்ரிவன் அங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஆத்மா ராமா ஸ்லோகத்தை வந்து பார்த்து அவங்களால மெய்மறந்து போறாங்க, அவங்களால நிறுத்தவே முடியல. அவர் அந்த எக்ஸ்பிளனேஷன் அவ்வளவு நல்லா இருக்கு. அதை கேட்ட யாரா இருந்தாலும் நம்மளா இருந்தாலும் அப்படியே ஆச்சரியத்துல நின்றுடுவோம். Everyone considered Chaitanya to be none other than Krishna. வேறு யாருமே இல்ல, கிருஷ்ணா. சுத கோஸ்வாமி சொன்ன வருஷன் ஒண்ணு நான் சொல்றேன். சுதவாச்சா ஆத்மா ராமஸ்ச முனையோ நிர்கதா அபி உருக்ரமே குர்வந்தி அகைது கீம் பக்திம் இதாம்பூதா குணோபி. இந்த ஒரு ஸ்லோகத்துல 11 வேர்ட்ஸ், ஒரு வேர்டுக்கும் அர்த்தங்கள் நம்ம பார்த்தோம், ரைட்? இது வந்து நம்ம 13-14 சாப்டர்ல நம்ம பார்த்தோம். ஓவரால் என்ன, ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் மெட்டீரியல். இதை கேட்டவங்க வந்து எல்லாம் அந்த ஆசைகள், நம்ம பௌகீத ஆசைகள் எல்லாம் பறந்தே போயிடும். ஏன்னா திஸ் மீன்ஸ் லார்ட் பொசஸஸ் டிரான்சென்டென்டல் குவாலிட்டிஸ், அவ்வளவு அட்ராக்டிவ். இதை படிச்சவங்க எல்லாமே லிபரேட் ஆயிடுவாங்கன்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல கிளியரா பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. இதோட நம்ம வந்து இந்த சாப்டர் நம்ம முடிகிறோம். கரெக்டா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. हरे कृष्णा. எல்லாரும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. ரெக்கார்டிங் கண்டினியூ பண்ணுங்க கிருஷ்ணா, நோ ப்ராப்ளம். எந்த இதுல மாதாஜி? கீதா எனக்கு மறுபடியும் எல்லாரும் பேசுறீங்க, ஒரே ஒரு செகண்ட். என்ன மாதாஜி எது? கடைசியா ஒரு ஸ்லோகம் இப்ப சொல்லி பினிஷ் பண்ணீங்களா?
அது வந்து நீங்க சொல்றது வந்து ஆத்மா ராமா அதுவா? அந்த கடைசி ஸ்லோகம் சொன்னீங்க. அது வந்து ஸ்ரீமத் பாகவதம்ல தான். சுத கோஸ்வாமி வந்து என்ன பரீட்சத்துக்கு வந்து கடைசியில சொல்றாரு. அத இப்ப வந்து மொத்த டிஸ்கஷனே வந்து அதை வச்சுதான் சொல்றாங்க. அந்த அது வந்து சுத கோஸ்வாமி வந்து ஆத்மா ராமாவை பத்தி இருக்கிற அந்த ஒரே ஒரு ஸ்லோகம், அந்த ஸ்லோகாவோட எக்ஸ்பிளனேஷன் தான். அதாவது ஃபர்ஸ்ட் சாப்டர் பாகவதம் 8வது கேண்டோல 10வது வர்ஸ் தான் இந்த ஆத்மராமா வர்ஸ் இருக்கு. அதுலதான் ஒரு வர்த்தையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண. பாத்தீங்கன்னா ஆத்மா முனியனா என்ன, நிர்கதி என்ன, உருக்கிரமா என்ன, குர்வந்தி என்ன, அகை துதி என்ன, பக்திமான பக்தி அப்கோர்ஸ், இத்தம் பூதா குண ஹரி, கடைசியில எல்லாமே ஹரி என்றார். அன்றத நம்ம பார்த்தோம், ஒன்னும் நம்ம பார்த்தோம் இல்லையா? அதுதான் இந்த வர்ஸ். தேங்க்யூ மேம். தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் மாதாஜி. வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? எல்லாம் கிளியரா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. நைஸ் கிளாஸ் மாதாஜி as usual. கிளியரா புரிஞ்சுச்சா? வேற ஏதாவது டவுட்ஸ்? ஏன்னா இது கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் சிம்பிளைஃபை பண்ணிருக்காங்க. தேங்க்ஸ் டு மோகன்தாஸ் பிரபு, அவர் பிரசன்டேஷன் லாஸ்ட் மூமெண்ட்ல பண்ணாரு. இப்போ நான் ஒரே ஒரு சாண்டிங் பண்றேன், எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா இது வந்து ஆக்சுவலா எவ்ரிடே ஸ்டார்ட் பண்ணோம், ஆனா நம்ம பண்றது இல்ல. ஹரே கிருஷ்ணா 3 தடவை சொல்றோம். ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்யா ஜெய நித்யானந்தா, யாருக்காவது தெரியுமா இது? இல்ல தெரியாது. நீங்க ஸ்கிரீன்ல போடுங்க. ஓகேண்ணா. ஒரே ஒரு சாட்ல டைப் பண்றேன். கிருஷ்ணா கம்ப்ளீட் பண்றதுக்கு இதுதான் ப்ரூஃப். நான் உங்களுக்கு ஜஸ்ட் ஸ்கிரீன்ல போடுறேன், அதை பார்த்து நீங்க படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சாரி, ஃபர்ஸ்ட் எஸ் ஒன்லி கட் ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய பிரபு நித்யானந்தா, ஜெய ஸ்ரீ கிருஷ்ண, ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய பிரபு நித்யானந்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய பிரபு நித்யானந்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய பிரபு நித்யானந்தா, ஜெய ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீ கௌர பக்த விருந்தா, ஜெய ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீ கௌர விருந்தா. இது வந்து நான் தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி போடுறேன். இது ஒரு நாள் நம்ம நிதானமா உட்கார்ந்து சாண்ட் பண்ணலாம். பட் இது வந்து டோட்டலா என்னன்னா, இது பஞ்சதத்துவ மந்திரம், பஞ்சதத்துவ மந்திரா தான் நான் கொஞ்சம் மாடிஃபை பண்ணுவாங்க. பட் நான் அந்த பஞ்சதந்திரா மந்தாவே நான் வந்து இங்க சாண்ட் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து அந்த ஒரிஜினல் சாங் ஆஃப் வேதாஸ் போட்டு பண்றேன். நம்ம மார்னிங் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்க ரெக்கார்டிங்ல போடலாம். ஏன்னா இது பஞ்சதத்துவ மந்திராவே அதே மியூசிக்ல நான் போட்டேன். அது கொஞ்சம் ஸ்லைட் டிஃபரன்ஸ் இருக்கு. அது போட்டா நீங்க கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுறதுனால இதோட நான் நிறுத்திட்டேன். அதனால பஞ்சதத்துவாவே அதே சைத்தன்யா மிட்ல நான் சாண்ட் பண்ணிட்டேன். சரிங்களா? சோ ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. நான் குரூப்ல சாண்ட் பண்றோம் நாளைக்கு. சோ இதோட ஏதாவது டவுட் இல்லைன்னா நம்ம இன்னைக்கு கிளாஸ். மாதாஜி ஒரு தடவை ஃபுல்லா சொல்லிடுங்க மாதாஜி. ஒரு தடவை ஃபுல்லா நீங்க சொல்லிடுங்க. நான் உங்களுக்கு சாட்ல போட்டுட்டு சொல்றேன். அப்ப உங்களுக்கு கிளியரா புரியும். போட்டேனா நல்லா இருக்கும். போட்டேனா நான் உங்களுக்கு சாட்ல போடுறேன். ஹரே கிருஷ்ணா. அது வந்து நான் பஞ்சதத்துவ மந்திரா தான் போட்டேன். இதுல ஒரே ஒரு ஜெய ஸ்ரீ கிருஷ்ணன்னு சொல்லுவேன், இதுல ஜெய ஜெயன்னு சொல்றீங்க. இல்ல டோட்டலி சைதன்ய மகாபிரபுன்னு நம்ம சொல்லுவோம். ஹரே கிருஷ்ணா. நான் உங்களுக்கு போடுறேன். அந்த சாங்கே வந்து ஜெய அத்வைத கௌர பிருந்தா கௌர பக்த பிருந்தா. ஜெய கிருஷ்ணா சைதானந்த பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத. ஃபர்ஸ்ட் லைன் ஒண்டி பிராக்டீஸ் பண்ணுங்க. நாளைக்கு 2வது லைன் சொல்லி கொடுக்குறேன். அப்போ நெக்ஸ்ட் டைம் நம்ம மீட் பண்றச்சே தரவாயிடும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இதோட மீட்டிங் முடிச்சுக்கலாம். நாளைக்கு காலையில 6 o'clock தனேஸ்வரி மாதாஜி வராங்க. ஹரே